ஒரே தான் உட்காந்து செய்யணும்னு ஆசையா இருக்கு, ஆனா முடியல. இல்ல வேண்டாம், ரொம்ப டோன்ட் ட்ரை அவுட் லைக் தட். வாட் எவர் உங்களால முடியறதோ அது மட்டும் செய்யுங்க. ஹரே கிருஷ்ணா. ஏன் இன்னைக்கு ரொம்ப ஸ்ட்ரென்த் கம்மியா இருக்காங்க எல்லாரும்? இந்த வாரம் பர்ச்சேஸ்க்காக கிளம்பிட்டாங்களா என்ன? வரலட்சுமி பூஜைன்றதுனால இன்னைக்கே ஒரு நோன்பு மாதாஜி. அப்படிங்களா? ஓ, சவண இது மங்கள கௌரி பூஜா தேவில்டுங்களா? உடன் பிறந்தவர்களுக்காக செய்யறது. நான் எங்க இதுல அது ரொம்ப முக்கியத்துவம். ஓகே ஓகே. இன்னைக்கு கருட பஞ்சமி மாதாஜி. கருட பஞ்சமியா? ஓகே. அதனால நிறைய பேர் இல்ல வையா இல்லையா? ஓகே. அதெல்லாம் காலையிலே முடிஞ்சிருக்கும் மாதாஜி. இப்ப என்ன தெரியல என்னன்ட்டு. ஓகே. ஆடி மாசம் ஃபுல்லாவே விசேஷமா தான். ஆடி மாசம் எல்லாருமே கிடைக்கிறது நிறைய கோயிலுக்கு. உத்தவர் கிட்ட வேரின் வித்தவர் அட்ரஸஸ் கிருஷ்ணா அந்த பேராகிராஃப்ல இருந்து பண்ணணும் இல்லைங்களா? லாஸ்ட் 2 or 3 பேராகிராஃப்ஸ் பெண்டிங் இருக்கு. ஓகே, எல்லாரும் மியூட் பண்ணிக்கோங்க சோ தட் என்னோடதே பேக்ரவுண்ட் நைஸா இருக்கும். அப்புறமா உங்களுக்கு நான் பேசுறது கிளியரா புரியாது. ஸோ உங்க எல்லார்கிட்டயும் ஒரு சாய்ஸா கூட கேட்கிறேன். இப்ப நம்ம பக்தி சாஸ்திரி வைக்கணும்னா நீங்க என்னைக்கு கிளாஸ் உங்களுக்கு ஆப்ஷன் நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? ஸோ ஐ நீட் அ இன்புட். சாட்டர்டே மத்தியானமா நம்ம ஒரு 3 மணிக்கு வச்சுக்கலாமா, இல்ல எப்படி சொல்றீங்க? மண்டே வச்சுக்கலாமா மாதாஜி? மண்டே எந்த கிளாஸுமே இல்ல மாதாஜி. மண்டே எந்த கிளாஸ்? எங்களுக்கு உஷா மாதாஜியோட பக்தி உஷா இருக்கு. அது கிருஷ்ணா ரீடிங் இருக்கு. இல்ல உஷா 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 மாதாஜி. அதான் 3 to 3 தான். அது 4 முடிஞ்சிரும். 4 மணிக்கு வச்சுக்கலாமே. 4 மணிக்கு வச்சுக்கலாமா? நோ இஷ்யூஸா? 4 மணிக்கு வச்சுனா எத்தனை மணி நேரம் மாதாஜி? அட்லீஸ்ட் 1.5 மணி நேரம்னா ஆகும் மாதாஜி. ஓகே ஓகே ஓகே. அப்பனா நோ இஷ்யூஸ் மாதாஜி. மாதாஜி அதே மாதிரி இந்த செவ்வாய் புதன் கிளாஸும் அது கண்டினியூ ஆகுமா மாதாஜி? இது உங்க பேட்சா? நீங்க இது முடிச்சிட்டீங்கன்னா உங்களுடைய நான் வேற இன்னொரு பேட்ச் எடுத்துக்குவேன் நான். ஓகே ஓகே. அப்ப இந்த இது முடிஞ்சிருச்சுன்னா அதோட நீங்க இந்த கிளாஸ் கட் ஆயிடும் அப்படிதானே மாதாஜி? எஸ் எஸ், ஐ எம் திங்கிங் level 1 and level 5 பண்ணலாம் அப்படின்ட்டு. ஏன்னா இதை நான் 2-3 வாட்டி பண்ணிட்டேன் இல்லையா? ஸோ தட் அடுத்தவங்களுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுக்கலாம் அப்படின்ட்டு. லெவல் 1ல நிறைய இம்பேக்ட் இருக்கு. ஏன்னா டிவோட்டிஸ் மறுபடியும் லெவல் 7 PM கிளாஸ் எடுக்க சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. அதனால ஐம் திங்கிங் டு இன்னும் டிசைட் பண்ணல. ஏன்னா அது இட்ஸ் ரொட்டேஷன் மாதிரி தான் இல்லையா? எதையுமே நம்ம ஸ்டிக் பண்ணிக்க கூடாது. இதே தான் பண்ணுவேன் அதே தான் பண்ணுவேன்ட்டுலாம் கிடையாது இல்லையா? ஸோ வி ஷுட் ஆல்வேஸ். அதனால லெவல் 1 அண்ட் லெவல் 5 பக்தி சாஸ்திரி அண்ட் லெவல் 2 இது பண்ணலான்ட்டு. லெவல் 3 எனிவே நான் லெவல் 5ல கண்டிப்பா மீண்டும் பண்ணுவேன். அதனால ஸோ லெவல் 3 பார்க்கலாம். உஷா மாதாஜி ஏதாவது எடுக்க முடிஞ்சா அவங்களுக்கு கொஞ்சம் கொடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன் நான். ஸோ நீங்க எல்லாருமே 16 ரவுண்ட்ஸ் பண்ணறவங்க ஃபியூச்சர்ல டீச்சர் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா தட் வில் பி குட். ஸோ உடல் உபாதைகள் எல்லாம் இல்லாம கொஞ்சம் ஆரோக்கியமா இருக்கிறவங்க சப்போர்ட் பண்ண முடிஞ்சா, ஏன்னா ஏஜ்டு ஆன பிறகு நானும் உங்களை எல்லாரையும் ஃபோர்ஸ் பண்ணி எந்த சேவையும் வாங்கறதுக்கு எனக்கே கொஞ்சம் சங்கடமா இருக்கு. இப்போ கேட்ட பிறகு உங்களால பண்ண முடியாம போயிடுது அப்படின்னா நீங்களும் ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க. யூ ஆர் வெரி டிவோஷனா, ஒரு மாதிரி டெடிகேஷனா இருக்கீங்க எல்லாருமே. ஸோ ஐ எம் சோ மச். உங்களுடைய டிவோஷன் பார்க்கும்பொழுது எனக்கு கூட நிறைய பக்தி உங்க மூலியமா தான் வருதுன்னு நான் நினைப்பேன். நான் அவ்வளவு டிவோஷனா இருக்கீங்க. ஸோ டெடிகேஷனா இது கேட்கணும் அப்படின்னுட்டு கரெக்டா அந்த டயத்துக்கு முன்னாடி ஆஜராகி உட்காடுறீங்க. ஸோ இன் தட் வே யூ கேன் ஆல்சோ டூ சம் சர்வீஸ் அப்படிங்கிறது
புஷ்பா மாதாஜி, பிரேமா மாதாஜி, இவங்க எல்லாம் நோட்ஸ் எல்லாம் எடுப்பாங்க. பிரேமா மாதாஜி ஐ வில் அப்ரிஷியேட்டர். உட்காந்து நோட்ஸ் யாரெல்லாம் அதே மாதிரி எடுக்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது, பட் ஐ நோ ஹர். அவங்க வந்து நோட்ஸ் கண்டிப்பா எடுப்பாங்க. திலகவதி மாதாஜி இருக்காங்களா? அவங்க என்ன காணும் மாதாஜி, வரல. ஓகே, நெக்ஸ்ட் மந்த் த கிட்ஸ் இது வந்து we will see 1 or 2 days மாதாஜி. எப்படி ஸ்டூடெண்ட்ஸ் வராங்க, ஒரு 10 பேர் வந்தா அவங்க கண்டினியூ பண்ணட்டும். ஒருத்தர் 2 பேர் வந்தா we will merge it actually 1 or 2 daysலயே. அவங்க அந்த கிளாஸ் ரொம்ப வஸ்ட் மாதாஜி, 2 பேர் தான் மாதாஜி கிட்ஸ். அந்த அதான் 2 இத்தனை நாள் எப்படி வந்துட்டு இருந்தாங்க? ஐ திங்க் த ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் ரிப்பீட்டா வந்துட்டு இருந்தாங்களா அப்படின்றதெல்லாம் எனக்கு புரியல. ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ஓல்டு ஸ்டூடெண்ட் தான் மாதாஜி. அததான் நான் சொல்றேன், இத்தனை நாளுமே ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் தான் ரிப்பீட்டடா வந்துட்டு இருந்தாங்க போல இருக்குன்னு எனக்கு தோன்றதுன்னு. ஏன்னா அவங்க வந்து ஒன் டைம் when I was speaking with மாதாஜி, லலிதா மாதாஜி also, she was coordinating with the old students to get something like that. அதாவது ஸ்டூடெண்ட்ஸ் வரணும் அப்படிங்கிறதுக்காக. மேபி the old students also will be coming back இல்லையா? அந்த மாதிரி கூட இருக்கலாம், நமக்கு தெரியல. this may be the true situation கூட இருக்கலாம். அதனால நாம தான் வந்து எக்ஸ்பெக்டேஷன் நிறைய வச்சிருக்கோம் அப்படிங்கிறது வந்து எனக்கு அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் வருது. இருந்தாலும் நம்ம ஸ்பெகுலேஷன் பண்ணக்கூடாது இல்லையா? ஸோ வி ஷுட் சி இந்த வாட்டி ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு. போன வாட்டி ரொம்ப ரொம்ப குறைச்சல், 200 or 300 ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் தான் வந்தது. அதனால வந்துட்டாங்கல்ல மாதாஜி, பசங்க எல்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து ஹோம்ஒர்க் எல்லாம் பண்ணுவாங்க மாதாஜி. ஆமா, கஷ்டம். அதனால 6 மணிக்கு வச்சா ஓரளவுக்கு அவங்க செய்வாங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா? அதனாலதான் ஈவினிங் பேட்ச், ஒரு பேட்ச் they will be able to. மார்னிங் 4 o'clock எல்லாம் வச்சா they may not join அப்படின்றது எனக்கு கூட தோணுது. ஆனா இந்த வாட்டி பேட்ச் வேற அனௌன்ஸ் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் டைம்க்கு வந்து ஒன்லி 6 PM கொடுத்துடலான் இருக்கேன். ஸோ ஒரே 6:30 or எதோன்னா இருக்கட்டும், அவங்க 1 hour அட்டன் பண்ணிட்டு they can close it. அது மாதிரி பண்ணிட்டாக்கா அந்த டீச்சர்ஸ் கூட ரொட்டேஷன் பேசிஸ்ல they can take it up. இந்த மந்த் ஒரு டீச்சர் எடுத்தாங்கன்னா அடுத்த மந்த் ஒரு டீச்சர், அந்த மாதிரி மாத்தி மாத்தி எடுக்கட்டும். they can contribute. ஸோ அந்த மாதிரி ஈஸியா பண்ணிக்கலான்ட்டு தான். அந்த மிச்சம் இருக்கக்கூடிய 2 பேர் வந்து வேற ஏதாவது இதுக்கு சப்போர்ட் பண்ணலாம் இல்லைங்களா? ஸோ திலகவதி மாதாஜி ஐ எம் திங்கிங் டு புட் ஃபார் அடல்ட்டுக்கு சப்போர்ட்டா பண்ணணும்ட்டு நான் நினைச்சிட்டு இருக்கேன். ஸோ பார்க்கலாம் என்ன ஆகுதுன்ட்டு. அவங்க வந்து அவங்களுக்கு சொல்லுங்க, அவங்க லெட்டர் ப்ரிப்பேர் ஃபார் த அடல்ட்ஸ். கொஞ்சம் யங் ஜெனரேஷன் வந்தாங்கன்னா லாங் டேர்ம்ல அவங்களால வந்து நிறைய சப்போர்ட் பண்ண முடியும். ஹியர் சர்வீஸ் இஸ் வெரி ரிக்வயர்டு. ஸோ யாருக்கெல்லாம் டிரான்ஸ்லேஷன் ஒர்க் பண்ண முடியுமோ அவங்க எல்லாம், ஐ திங்க் பிரேமா மாதாஜி, புஷ்பா மாதாஜி எல்லாம் டிரான்ஸ்லேஷன் ஒர்க் ஈவன் தே வில் பண்றேன் மாதாஜி. காயத்ரி மாதாஜி கொடுத்துருக்காங்களா? ஆபரேஷன் கண்ணு ஆபரேஷன் முடிக்கணும் மாதாஜி, அதுக்குதான் நான் இல்லாட்டி நான் பண்ணிடுவேன். நோ ப்ராப்ளம் மாதாஜி. நீங்க ஃபர்ஸ்ட் உங்க ஹெல்த் ஐ அண்டர்ஸ்டாண்ட். நீங்க எல்லாரும் எவ்வளவு டிவோஷனா இருக்கீங்கன்றது எனக்கு நல்லா தெரியும். எனக்கு செப்டம்பர்ல தான் ஆபரேஷன் மாதாஜி. நல்லபடியா ஆகும், டோன்ட் வரி, நல்லபடியா நடக்கும். நீங்க அப்புறமா வந்து கூட பாகவதம் வாசிப்பீங்க. அதுதான் மாதாஜி, பகவான் எனக்கு நல்லபடியா முடிச்சிட்டு நான் வந்து. நீங்க அவருக்காக வந்து செய்யணும், சேவை கண்ணு தெரியணும்னு நினைக்கிறீங்க இல்லையா? கண்டிப்பா அது வந்து ஆபரேஷன் நல்லபடியா முடிஞ்சு நீங்க நல்லபடியா வந்து. அதனாலதான் சில சமயம் உளர்ற மாதாஜி, கண்ணு அது யாவா பாவான்னு தெரிய மாட்டேங்குது சில சமயம். அது ஈஸியா முடிஞ்சிரும் மாதாஜி, அது நல்லபடியா ஆகும். டோன்ட் வரி, நல்லா பண்ணுவீங்க. அவர் பிரேயர்ஸ் வில் பி தேர். எல்லாருமே உங்க டிவோட்டி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் இருக்காங்க. இருக்காங்க, மல்லிகா மாதாஜி இருக்காங்க, புஷ்பா மாதாஜி இருக்காங்க, நான் இருக்கேன், ராதிகா அம்மா இருக்கா, ஜெயமஹாலட்சுமி மாதாஜி, எல்லாருமே we are all in a long term association. அதனால யாருமே இல்லைன்னு எப்பவுமே நினைக்க கூடாது. we are all in one family இல்லையா? அதாவது கிருஷ்ணா ஃபேமிலியில இருக்கும் நம்ம எல்லாருமே. அப்படி இருக்கும்பொழுது கிருஷ்ணா ஃபேமிலியில இருக்கும்பொழுது வருத்தமே இருக்க கூடாது நமக்கு இல்லையா? மாதாஜி கண் ஆபரேஷன் ஒன்னும் பெரிய இது இல்ல மாதாஜி, விஷயமே இல்ல. நல்லா ஆயிடும் மாதாஜி, கவலைப்படாதீங்க. ஒரு 10 நிமிஷத்துல முடிஞ்சிருது. ஒரே சமயத்துல செஞ்சுட்டு அவளுக்கு எனக்கு இப்ப 2 கண்ணும் பண்ணணும் மாதாஜி, 2 கண்ணும் இல்ல நிறைய பேர் பண்ணிக்கிறாங்க மாதாஜி. 2 கண்ணும் பண்ணிட்டேன் மாதாஜி. 2 நான் பண்ணிருக்கேன் மாதாஜி. முதல் வாரம் ஒரு கண்ணு, அடுத்த வாரம் ஒரு கண்ணு பண்ணிட்டேன். ஒரே நாள்ல பண்ணிட்டேன் மாதாஜி. எஸ்,
அந்த மாதிரி சில பேருக்கு எங்க அப்பா கூட 2 கண்ணும் ஒரே வாட்டி தான் பண்ணாங்க. ஒரே சமயத்துல பண்ணிட்டு இப்ப ஒரே நல்லா தான் சமயத்துல. இருக்கேன். அந்த மாதிரி அவளுக்கும் சரியாயிடும். அவன் சும்மா அழுவான். Okay. நீங்க அக்கா ஸ்ட்ராங்கா இருக்கீங்க. தங்கச்சிக்கு கொஞ்சம் தைரியம் சொல்லணும் இல்லையா? அதெல்லாம் நல்லா, அதுவும் அவங்க ஊர்ல எல்லாம் நல்லா செஞ்சிடுவாங்க. நான் இங்க நான் எங்க செய்யல, பெங்களூர்ல தான் பண்றேன். நானும் பெங்களூர்ல தான் பண்ணேன். வித்யா வர முடியாது, பாவம் அவளுக்கு ஒர்க்கு, அதனால அங்கேயே போறேன். டோன்ட் வரி, எல்லாம் நல்லபடியா நடக்கும், சேமமா இருப்பீங்க. நமக்கு செஷனுக்குள்ள போகலாம் இப்போ. ஆனா மருந்தெல்லாம் ஒழுங்கா போட்டுக்கணும். அந்த டிராப்ஸ் எல்லாம் மணி டைம்க்கு போட்டு. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜயம் உதீரயேத். நஷ்டப்ராயேஷு பதரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர் பவதி நைஸ்திகி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामाह्यं तदा स्वापदण्डिकं. हे कृष्णा करुण सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासति गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஸோ இனிமே அட்டெண்டன்ஸ் வந்து ரொம்ப கம்பல்சரியா இருக்கும். வென்லி இன் எமர்ஜென்சிஸ் ஆர் பர்சனல் எமர்ஜென்சிஸ் மாத்திரமே நீங்க அட்லீஸ்ட் வந்து அந்த குரூப்லயே நீங்க வந்து போட்டீங்கன்னாக்கா தட் இஸ் எக்ஸ்கியூஸ்டு. ஸோ யூடியூப்ல பாத்துக்கிறது, இங்க வராம இருக்கிறது, இதெல்லாமே நேற்று பிரபுஜியோட டிஸ்கஷன்ஸ் இருந்தது. ஸோ ஈவன் பக்தி சாஸ்திரி நான் கூட எவ்ரி டே அட்டென்ட் பண்ணி அட்டெண்டன்ஸ் அங்கேயே தான் நான் ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணுவேன். அதே மாதிரி கூகுள் ஃபார்ம் வந்து பண்ணணும். ஸோ கிளாஸ் எண்ட்ல தான் அந்த கூகுள் லிங்கே கொடுப்போம். அங்கேயே ஓப்பன் பண்ணி உங்க பேரு, நம்பர், ஃபோன் நம்பர், இமெயில் ஐடி போட்டு எந்த பேட்ச்ன்னு போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து சப்மிட் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ அதனால வந்து யூ கான்ட் அவாய்ட் அட்டெண்டிங் த கிளாஸ். ஒன்லி இன் கேஸ் ஆஃப் எமர்ஜென்சிஸ் மாத்திரமே தட் இஸ் அலவுட். அதை தவிர்த்து நீங்க வந்து 100% நீங்க அட்டெண்டன்ஸ் இருந்தே ஆகணும். ஸோ மினிமம் 85% அட்டெண்டன்ஸ் பார்ப்பாங்க. ஸோ இந்த 15% அட்டெண்டன்ஸ் இஸ் ஃபார் த எக்ஸப்ஷன்ஸ். எப்பயாவது நம்ம, ஏன்னா எல்லாருக்குமே ஒரு எமர்ஜென்சிஸ் இருக்கும் இல்லையா, அதுக்காக வந்து ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. இனிமேல் லெவல் 2 லெவல் 3 எல்லாம் கூட ரொம்ப ஸ்ட்ரிக்டாவே அட்டெண்டன்ஸ் வில் பி கிவன். ஸோ யூடியூப்ல பார்த்துட்டு நம்ம வந்து இங்க விட்டுறக்கூடாது. ஸோ எவ்ரி ஒன் ஷுட் அட்டெண்ட் த கிளாஸஸ். ஸோ நான் கொஞ்சம் லிபரலா தான் இருக்கிறேன். ஏன்னா யூஆர் ஆல் நோன் டு மீ மோர் தென் அ இயர். அதனால நீங்க யூடியூப்ல பார்த்தா கூட நான் பெருசா சொல்றது இல்லை எதுவுமே. பட் ஆனால் ஆஸ் பர் த சிஸ்டம் டு பி ஃபாலோட் ஃப்ரம் த டெம்பிள் ஐ நீட் டு அடர் ஃபார் இட். அதனால நீங்க உங்க எல்லாருடைய ஒத்துழைப்பும் எனக்கு கிடைக்கும்னு நான் அந்த நம்பிக்கையோட தான் இந்த லெவல் 2 லெவல் 3 எல்லாம் கிளாஸஸ் எல்லாமே ஷெட்யூல் பண்றோம். ஸோ நீங்களும் வந்து கரெக்டா அட்டென்ட் பண்ணுங்க கோயிங் ஃபார்வர்ட். எஸ், இஃப் இட் இஸ் பூஜா டே, நான் இந்த ஃப்ரைடே லெவல் 2 கிளாஸஸ் கேன்சல் பண்ணலான் இருக்கேன். ஏன்னா நிறைய பேர் வரமாட்டாங்க, எல்லாருமே லக்ஷ்மி பூஜை அதுல வந்து பிஸியா இருப்பாங்க இல்லையா. ஸோ இட் வில் பி, நானும் ஃபோர்ஸ் பண்ணி எல்லாம் வர சொல்றது நல்லா இருக்காது. அதனால அந்த ஃப்ரைடே கிளாஸ் சண்டே பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு மூவ் பண்ணிக்கலாம். ஐ டு அண்டர்ஸ்டாண்ட். ஏன்னா நானும் கூட வீட்டுல சாமி பூஜை பண்ணுவேன் இல்லையா. ஸோ ஐ வில் பி டேக்கிங். அன்னைக்கு பாகவதம் கிளாஸ் கூட ஐ எம் திங்கிங் டு, நீங்க எல்லாரும் காலையில எழுந்து லக்ஷ்மிக்கு எல்லாம் பூஜை பண்ணுவீங்க. ஸோ we will cancel that one day மாத்திரமே பாகவதம் கூட நம்ம கேன்சல் பண்ணிட்டு எல்லாரும் வீட்டுல நிம்மதியா வந்து உங்களுடைய வேலைகள் எல்லாம் நீட்டா செஞ்சு அன்னைக்கு பண்ணிக்கோங்க. ஓகே, காலையில அந்த 1 hour you will do lot of work இல்லையா. ஸோ அதனால வந்து பூஜை அன்னைக்கு மட்டும், பெரிய ஃபெஸ்டிவல்ஸ் வர அன்னைக்கு we can cancel it. நார்மலா இருக்கிற அன்னைக்கு எல்லாமே நம்ம, ஏன்னா சண்டே வந்து டெம்பிள்ல கூட பண்றது கிடையாது பாகவதம். பட் நாம வந்து சண்டே கூட விடுறது கிடையாது இல்லையா, we are doing. அதனால இந்த மேஜர் ஃபெஸ்டிவல் லைக் தீபாவளி, சங்கராந்தி, இந்த மாதிரி நாட்கள் எல்லாம் நம்ம வேணா தவிர்த்திடலாம். ஓகே சரி, ஓகே. சிமிலர் பேஜ் எல்லாரும் யாரும் வாசிக்கிறீங்க அந்த லாஸ்ட் 3 பேராகிராஃப்? யாராவது ஒருத்தங்க வாசிங்க, நோ இஷ்யூஸ். ஓகே ஓகே.
ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. வாசினி மாதாஜி. யார் வாசிக்கிறாங்க? மல்லிகா மாதாஜி. மாதாஜி. மல்லிகா மாதாஜி அதுக்கு அடுத்து புஷ்பா மாதாஜி நீங்க வாசிங்க. ஓகே மாதாஜி. ஓகே. அதே நூலில் 3ஆம் காண்டம் 4ஆம் அத்தியாயம் ஸ்லோகம் 15 இதே கருத்து வலியுறுத்தப்படுகின்றது. அதில் உத்தவர் பகவான் கிருஷ்ணரிடம் கூறுகிறார், போற்றுதற்குரிய பகவானே, உமது உன்னத அன்பு தொண்டில் ஈடுபடுகின்றவர்களுக்கு அறம், பொருள், இன்பம், வீடு பேற்றிலிருந்து பெரும் பயன் எதுவும் இல்லை. இத்தனைக்கும் இவற்றிலிருந்து உண்டாகும் இன்பம் மிக எளிதில் அவர்களுக்கு கிடைக்கக்கூடியதே ஆகும். இது போன்ற வசதி வாய்ப்புகள் இருந்தும் எம்பெருமானே, அவற்றின் பயன்களின் மீது நான் ஒருபோதும் ஆசை வைத்ததில்லை. எனது ஒரே வழிபாடு யாதெனில் உமது தாமரை திருவடிகளின் மீது நான் மாறா நம்பிக்கையும் பக்தியும் உடையவனாக இருத்தல் வேண்டும் என்பதே என்று கூறுகிறார். முடிச்சிருங்க மாதாஜி அந்த 3 இதே கருத்து அந்நூலின் 3ஆம் காண்டம் 25ஆம் அத்தியாயம் 34வது ஸ்லோகத்தில் வலியுறுத்தப்படுகிறது. அதில் கபிலதேவர் தமது அன்னைக்கு உபதேசிக்கிறார், அன்பிற்குரிய அன்னையே, எனது தாமரை திருவடிகளுக்கு செய்யும் தொண்டினால் எப்போதும் தங்கள் இதயம் நிரப்பப்பட்டு எனது திருப்திக்காக எதையும் செய்ய தயாராக இருக்கும் பக்தர்கள், அதிலும் குறிப்பாக எனது குணங்கள், லீலைகள், வடிவம் போன்றவற்றை அறிந்து கொள்வதற்காக ஒன்றாக கூடும் அந்த நற்பேறு பெற்ற பக்தர்கள் கூட்டமாக என்னை போற்றி பாடி அதிலிருந்து உண்டாகும் உன்னத இன்பத்தை அனுபவிக்கின்றனர். அப்படிப்பட்ட பக்தர்கள் ஒருபோதும் என்னுடன் ஒன்று கலக்க விரும்புவதில்லை. எனது பரம மண்டலத்தில் நான் வசிப்பதை போன்ற பதவியும், என்னிடம் உள்ளதை போன்ற செல்வமும், என்னை போன்றே அங்க அவயவங்களை பெற்று என்னோடு தனிப்பட்ட தொடர்பு கொள்ளும் நிலையையும் அவர்களுக்கு அளித்தாலும் அவர்கள் அவற்றை மறுதளிக்கின்றனர். ஏனென்றால் அவர்கள் எனது பக்தி தொண்டில் ஈடுபடுவதிலேயே பரம திருப்தி, முழு நிறைவு அடைகின்றனர். அப்படிப்பட்டவர்களிடம் என்னோடு ஒன்று கலத்தலை பற்றி கூற என்ன இருக்கிறது? ஸ்ரீமத் பாகவதம் 4ஆம் காண்டம் 9ஆம் அத்தியாயம் 10ஆம் ஸ்லோகத்தில் துருவ மன்னர் கூறுகிறார், போற்றுதற்குரிய பகவானே, தூய பக்தர்களால் உமது தாமரை திருவடிகளை தியானிப்பதால் உண்டாகும் உன்னத இன்பத்தை ஆத்ம உணர்வின் மூலம் அருவவாதிகள் பெறும் உன்னத இன்பம் நெருங்கக்கூட முடியாது. ஆகையால் சொர்க்கத்திற்கு செல்ல விரும்பும் நன்மையாளர்கள் எவ்வாறு உம்மை அறிந்து கொள்ள முடியும்? பக்தர்கள் அனுபவிக்கும் இன்பத்தை போன்றதே தாங்கள் அனுபவிக்கும் இன்பமும் என்று எவ்வாறு அவர்களால் கூற முடியும்? அழகான விளக்க உரை இல்லையா? இந்த லாஸ்ட் லைன், பக்தர்கள் எவ்வாறு அந்த சுகத்தை, அதாவது இன்பத்தை அனுபவிக்கின்றார்களோ அதே இன்பத்தை தான் பகவானும் பெறுகிறார். அது தூய பிரேம பக்தியால் வரக்கூடிய இன்பம். அங்கே பௌதீகத்திற்கான இன்பம் என்பது கிடையாது. So there is no materialistic pleasure. நம்ம எல்லாருமே இந்த புலன்களை எல்லாம் தெய்வீகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய இந்த பண்புகள் எங்கிருந்து நமக்கு கிடைக்கும் என்றால், பகவானுடைய தூய தொண்டில் நாம் நம்மை ஈடுபடுத்தி கொள்ளும் பொழுது மட்டுமே நமக்கு கிடைக்க பெறுகின்றோம். உத்தவர் ரொம்ப அழகா சொல்லியிருக்கார். 3rd canto 4th chapter 15வது பதத்துல பாகவதத்துல அழகான விளக்க உரை. அவர் எப்பொழுதுமே பகவானுடைய திருப்பாதங்களில் தன்னுடைய சேவையை, தன்னுடைய பக்தியை சமர்ப்பிக்கணும். அதுவும் எப்படிப்பட்ட பக்தி? மாறாத பக்தி, அதாவது எந்த விதமான கலங்கம் இல்லாமல், அதாவது வித் டவுட், அதாவது நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய பக்தி, இந்த வித் அன்டவுட்டா இருக்கக்கூடிய அந்த பக்தியை தான் அவர் அன்பிளிஞ்சிங் என்றால் எந்த விதமான இடர்பாடே இருக்காது. அவங்களுக்கு எல்லாமே ஸ்ட்ராங்கான ஒரு நம்பிக்கை, அந்த எந்த டீவியேஷனும் இல்லாத அவங்க தன்னுடைய பக்தியை செலுத்துவாங்க. மாறாது, மனசுல எந்த இப்படி பண்ணலாமா, அப்படி பண்ணலாமா, இது இப்படி போனா நமக்கு இப்படி இந்த மாதிரிதான் நம்ம பக்தி செலுத்தணுமா பகவான் இடத்துல அப்படின்னு சில சமயத்துல மனசு நம்ம எப்பவுமே மனசனுடைய அதாவது இயல்பு மாறிக்கொண்டே இருக்கும் இல்லையா? மாற்றத்துக்கு உட்பட்டதுதான் மனசு எப்பொழுதுமே. ஒரு நிலையில இருக்கும் போது, காலையில எழும்போது இருக்கக்கூடிய அந்த பிரிஸ்க் நம்ம ஈவினிங் ஆன பிறகு நமக்கு இருக்கிறது கிடையாது இல்லையா? டவுன் த லேன். ஏன்னா மார்னிங் காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் நம்ம எத்தனையோ சூழ்நிலைகளை எல்லாம் நாம் எதிர்கொள்கின்றோம். அதெல்லாம் இம்பாக்ட் எல்லாமே நம்ம மனசுல உட்கார்ந்துருக்கும். ஆனா அதே சாயங்காலத்துல நாம வரும்போது ஏதாவது பக்தி செயல் ஈடுபடணும்னா அந்த ஃபோக்கஸ் பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஸோ அததான் சொல்றது. அது நமக்கு அந்த தடுமாற்றம் என்பது ஏற்படும் எப்பொழுதுமே. ஈவினிங் ஆக ஆக நம்ம பாத்தீங்கன்னாக்கா அறியாமைக்கு தள்ளப்பட்டு விடுவோம். ஈஸியா நம்மளால அந்த டயர்ட்னஸ்லயே நமக்கு ஃபோக்கஸ் வராது.
ஸோ அந்த ஃபோக்கஸ் வரலன்னா அந்த நம்பிக்கையோட செய்யக்கூடிய அந்த ஸ்திரத்தன்மையோட செய்யும் பொழுது அதுல வந்து நம்மளால ஸ்ட்ராங்கா நின்று செய்ய முடியாது. ஸ்திரத்தன்மை இருந்தாலுமே, பகவான் மீது நம்பிக்கை இருந்தாலும், நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஸ்ட்ரென்த், பிசிக்கல் ஸ்ட்ரென்த், மென்டல் ஸ்ட்ரென்த் எல்லாத்துலயுமே வந்து அந்த எனர்ஜி லெவல்ஸ் வந்து டவுன் ஆயிருக்கும். அப்ப நாம செய்யக்கூடிய பக்தியில வந்து நமக்கு எப்பவுமே வந்து தடுமாற்றம் என்றது வரும். ஆனா இங்க உத்தவர் என்ன எடுத்துரைக்கின்றார்? மாறாத, அதாவது அந்த அத்தகைய தடுமாற்றம் எதுவுமே இருக்காத, அதாவது பூரண நம்பிக்கையோட தன்னுடைய பக்தியை பகவானின் திருப்பாதங்களில் சமர்ப்பிப்பதொன்றே அவர் மேன்மையாக கருதுகின்றார். அவரும் வந்து என்ன சொல்றாரு? அதாவது தர்ம அர்த்த காம மோக்ஷ இல்லையா? தர்ம என்றால் சத்வகுணத்திற்கான பலன் இல்லையா? அர்த்த என்பது ரஜோகுணத்திற்கான பலன். அதே மாதிரி தமசிக் வந்து பாத்தீங்கன்னாக்க காம. அடுத்து வந்து மோக்ஷ என்பது இந்த மூன்றுக்கும் அப்பாற்பட்டது மோக்ஷம். மோக்ஷத்தினுடைய 5 நிலைகளையும் நெக்ஸ்ட் பேராகிராஃப்ல வந்து இன்னும் அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. கபிலதேவர் சொல்றாரு இல்லையா? சோ இந்த 5 நிலைகள் கூட எனக்கு தேவையில்லை. சதா சர்வகாலமும் பகவானுக்கு திருத்தொண்டு புரியறதுக்கான பாக்கியத்தை மட்டும் பகவான் எனக்கு வழங்கினால் அதுவே எனக்கு போரும். எனக்கு மோட்சம் கூட தேவையில்லை. அது இதை விட இன்னும் மேல் நம்ம சைத்தன்ய மகாபிரபு இல்லையா? நாதனம் நாஜனம் நா சுந்தரின், இது 3மே தான் நமக்கு. எனக்கு அழகான மனைவி தேவையில்லை, என்னை ஃபாலோ பண்ணக்கூடிய பக்தர்களும் எனக்கு தேவையில்லை இல்லையா? நான் நிறைய பெருஞ்செல்வத்தையும் நான் வேண்டவில்லை. எனக்கு ஜென்மாந்திரமாக இருந்தாலும் தங்களை சேவை புரிவதற்கான அந்த பாக்கியத்தை மட்டும் அருளுங்கள்ன்னு சொல்லிட்டு அவரும் அதே தான் கேட்கின்றார். ஸோ ஃபைனல் கன்க்ளூஷன் எழுதினதே பாகவதத்துல வந்து இவர் நம்ம சைத்தன்ய மகாபிரபு பாகவதத்தினுடைய சாராம்சம் ஒரே அந்த 4 வரிகள் சிக்ஷாஷ்டகத்துல வந்து அழகாக எடுத்துரைத்திருக்கிறார். So transcendental loving service is there nothing worth obtaining from religious, அதாவது தர்மா, எக்கனாமிக், அர்த்தா, sense gratification, காமா மற்றும் மோக்ஷா, liberation. Although the happiness from these different sources can easily be had. So ஒருவர் தூய பக்தி சேவையில் செய்தால் அவளுக்கு மோட்சத்தை பகவான் சுலபமாக வழங்கும். மோட்சம் யாருக்கு வேண்டும் என்றாலும் கிடைக்க பெறுவார்கள். ஆனால் பகவானுடைய தூய தொண்டை செய்வதற்கு பாக்கியம் எல்லாருக்குமே கிடைக்காது. அந்த பிரேம பக்தியை செலுத்துவதற்கான பாக்கியம் நமக்கு கிடைக்குதுன்னாக்கா கண்டிப்பா தட் இஸ் த மோஸ்ட் திங் நாம் எல்லாருமே வேண்ட வேண்டியது. இந்த 5 விதமான மோட்சங்களும் நமக்கு தேவை. பகவான் தேவையில்லை, அவரோட இணையக்கூடிய மோட்சம் தேவையில்லை. அது நெக்ஸ்ட் அவரோட கம்பேனியனா கன்சர்ட்டா உட்கார்றதுக்கான ஒரு இப்போ தாயார் இருக்காங்க, அந்த மாதிரியான கம்பேனியனா நம்ம இருக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்ப எப்படி லக்ஷ்மணன் வந்து ராமனோட வந்து கம்பேனியனா, அதாவது ஒரு அந்த இதுல பாத்தீங்கன்னா ராம லக்ஷ்மண சீதா ஹனுமன் இப்படி ஒரு கன்சர்ட்டா இருக்கிற அந்த மாதிரியான இதுவும் தேவையில்லை. அதே மாதிரி பகவானுடைய ஸ்ரீசுக்திகள்ல இருக்கக்கூடிய அவருடைய ஆயுதங்கள்ல ஒருத்தரா நம்ம இருக்க வேண்டியதில்லை. அவருடைய அங்கத்தினுடைய ரூபம் நம்ம பெற்றிருக்க வேண்டிய ஆப்புலன்ஸ், ஒன் ஆஃப் த ஆப்புலன்ஸ் நம்ம பெற்றிருக்க வேண்டிய அவசியமும் இல்லை. இதெல்லாமே வெவ்வேறு விதமான மோட்சங்கள் இல்லையா? இந்த மோட்சங்களும் எனக்கு தேவையில்லை. சதா சர்வகாலம் பகவானே தங்களுக்கு நான் வந்து சேவை புரிதல் ஒன்றே எனக்கு போதும் என்று உத்தவரும் கேட்கின்றார். அதே மாதிரி இங்க கபில முனியும் தன் தாயாரிடத்தில் அழகாக என்ன எடுத்துரைக்கின்றார்? மை டியர் மதர், அதாவது அன்பான தாயே, பக்தர்கள் யாருடைய மனநிலை, அதாவது யாருடைய மனது are always filled with the service of my lotus feet and are prepared to do anything for my satisfaction, especially those fortunate devotees who assemble together to understand my qualities. இப்படி சாது சங்கா இல்லையா? நம்ம எல்லாரும் கூட வந்து பாகவதம் காலையில வந்து சாது சங்கம் தான் அது மீட்டிங். சோ காலையில பகவானுடைய அவரை பற்றி, அவருடைய லீலைகளை பற்றி வாசிக்கின்றோம், அவருடைய இயல்புகளை பற்றி வாசிக்கின்றோம், அவருடைய ரூபத்தை பற்றி வாசிக்கின்றோம், மேலும் அவரை வந்து நாம புகழாரங்கூட சூட்டுகின்றோம் இல்லையா? பாகவதம் கிளாஸ்ல அதுதான் நடக்கும். பாகவதம் என்றாலே பகவானை பற்றி படிக்கிறது தான். காங்கிரிகேஷன் மீன்ஸ் ஒரு கூட்டம், அதாவது சங்க கூட்டம், சங்கம் என்று பொருள். டிரைவ் டிரான்ஸ்டென்டல் பிளஷர், அதுல இருந்து அவர்களுக்கு என்ன கிடைக்கின்றது? நீங்க எல்லாம் கூட கிளாஸ் கேட்கறதுக்கு முன்னாடி எப்படி இருப்பீங்க, கேட்ட பிறகு இவ்வளவு பிரமிப்பா இருக்கிறதே அப்படின்னு சொல்லி நம்ம பிரேம மாதாஜி இன்னும் அழகா எக்ஸ்பிரஸ் பண்ணுவாங்க. டிவி பிரேம மாதாஜி இவ்வளவு இருக்குன்னு சொல்லிட்டு, ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க அந்த கிளாஸ்ல அப்படியே ஐக்கியமாயிருப்பாங்க. ஸோ வென் வி ஃபீல் தட், எல்லாருக்குமே இருக்கும், சில பேர் எக்ஸ்பிரஸ் பண்றோம் நம்ம வந்து இல்லையா? ஸோ டிரான்ஸ்டென்டல் பிளஷர், therefore never decide to become one with me. அப்படிப்பட்ட ஒரு பிளஷர் பகவானை பற்றி நாம கேட்க whether we'll prefer to become one with him, அதாவது அருவவாதிகள் மாதிரி நாம வந்து பகவானோட இணையணும்னு நாம நினைப்போமா? கண்டிப்பா செய்ய மாட்டோம். ஏனென்றால் we'll lose our soul form இல்லையா? அதோட இணைந்து விட்டால் அதுதான் the end point for our பக்தி.
அதுக்கு மேல நம்ம வந்து அவருக்கு பக்தி தொண்டு செய்ய முடியாது. ரெண்டாவது வந்து what to speak of becoming one with me if they are offered offered a post like mine in my abode. அதாவது அவருடைய திருத்தலத்துல வந்து அவரோட கன்சர்ட்டை உட்கார்றது, இல்லைன்னா ஆப்புலன்ஸ் லைக் மீ அவருடைய விபூதிகள்ல ஒன் ஆஃப் தி விபூதிஸ் ஆகிறது, ஆர் ஈவன் பர்சனல் அசோசியேஷன் வித் மீ வித் சிமிலர் பாடி ஃபீச்சர்ஸ், அதாவது பகவானை ஒத்த ரூபத்தை பெற்று இருக்கக்கூடியது, இது எல்லாம் கூட அவங்க தே வில் ரெஃப்யூஸ், அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். பிகாஸ் அவர்கள் எதனால் திருப்தி அடைந்திருக்கின்றார்கள், எப்பொழுதுமே பகவானுடைய பக்தி தொண்டில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்வதில் அவர்கள் பரம திருப்தியை அடைந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட தூய பக்தர்கள் இதெல்லாம் இந்த 5 விதமான மோட்சங்களும் அவர்களுக்கு தேவையில்லை அப்படின்றது அவங்களுடைய கோட்பாடாக இருக்கும். பாகவதம்ல 4வது கேண்டோ 9th சாப்டர் 10வது பதத்துல வந்து கிங் துருவா சேஸ், மை டியர் லார்ட், the transcendental pleasure derived by meditation upon your lotus feet, which is enjoyed by the pure devotees, cannot be approached by the transcendental pleasure derived from the impersonalist to the self realization. அதாவது நம்முடைய ஆத்மா ரூபத்தை கண்டறிவதை விட பகவானுக்கு தூய பக்தி தொண்டு செய்யும் பொழுது ஏற்படக்கூடிய நிறைவு வந்து அதனால் ஏற்படக்கூடிய அதாவது மகிழ்ச்சி, அந்த மன திருப்தி என்பது சாட்டிஸ்பாக்சன் என்பது நாம தன்னுணர்வு பாதையில போகும்போது ஏற்படுறதை விட அதுதான் பெஸ்டா இருக்குன்றது வந்து அவருடைய ரியலைசேஷன். ஏனென்றால் இவர் நம்ம துருவ மகாராஜு ஒத்த காலே நின்று கூட அவருடைய தவத்தை புரிந்திருக்கின்றார் இல்லையா. So how can the fruity workers who are at most can aspire to promotion to the higher heavenly planets understand you? So இப்படி இருக்கும் பொழுது தன்னுணர்வு பாதையில இருக்கிறவங்களாலேயே புரிஞ்சுக்க முடியல. அப்படிப்பட்ட தன்மை இருக்கும் பொழுது தன்னுடைய செயல்களால் வந்து வரக்கூடிய புண்ணியங்களை தான் அனுபவிக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக சொர்க்கத்திற்கு செல்கின்றார்கள். அவர்களால் பகவானுடைய உண்மையான பக்தி சேவையை அவர்களால் உணர முடியாது. அதே மாதிரி how can they be described as enjoying happiness similar to the devotees happiness? அவர்களும் தூய பக்தர்களை போல சந்தோஷத்தை அனுபவிக்கின்றார்கள் என்று நாம் எவ்வாறு அதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியும்? கண்டிப்பாக தூய பக்தி சேவையால் வரக்கூடிய சந்தோஷத்தை வேற எந்த நிலையிலுமே நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியாது. பகவானுடைய ரூபத்தின் மேலே அந்த சச்சிதானந்த விக்கிரகத்தின் அவர் மேல் இருக்கக்கூடிய அந்த உருவத்துல நாம பக்தி செய்யும் பொழுது, அவருடைய திருப்பாதங்கள் நினைத்து நாம வந்து தியான பயிற்சிகள் செய்யும் பொழுது நாம் அதுல அடையக்கூடிய இன்பம் வேற எதிலுமே வராது அப்படிங்கிறது வந்து இந்த சாப்டர்ல இருந்து நாம வந்து தெரிந்து கொள்கின்றோம். சாப்டர் 4. எஸ் புஷ்பம் மாதாஜி, நீங்க வாசிங்க, ஒரு 3 பேராகிராஃப் வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. டிவோஷனல் சர்வீசஸ் சர்பாசஸ் ஆல் லிபரேஷன், அனைத்து மோட்சங்களையுமே வந்து தாண்டி செல்கின்றது இல்லையா. மோட்சங்கள் எல்லாமே ஒரு பேசிக் லெவல் தான். ஏன்னா ஒரு நார்மலா ஒரு கனிஷ்ட அதிகாரி நிலையில இருக்கும் பொழுது நம்ம ஸ்டார்ட் பண்ணும் பொழுது மோட்சத்தை ஒரு இலக்காக வச்சுதான் நம்ம ஸ்டார்ட் பண்ண முடியும் இல்லையா. நமக்கு இப்போ ஒரு சின்ன குழந்தை இருக்கு, தன்னுடைய தாய் கிட்ட வந்து ஒரு ஹோம்ஒர்க் பண்ணணும்னா அதுக்கு ஒரு பிஸ்கெட் கொடுத்தா உட்கார வச்சு அதுக்கு பிடிச்சது ஏதோ ஒண்ணு கொடுத்தா அது உட்கார்ந்து செய்ய ஆரம்பிக்கிறது. ஆனா டெய்லி தாயார் வந்து பிஸ்கெட் கொடுக்கணும்னு அந்த குழந்தை எக்ஸ்பெக்ட் பண்ணுமா? கண்டிப்பா எக்ஸ்பெக்ட் பண்ணாது. தாயாரும் அந்த மாதிரி கொடுக்க மாட்டாங்க. சோ அந்த மாதிரி அவங்க வந்து ஒரு முறை அந்த பழகிட்டாங்கனாக்கா ஆட்டோமேட்டிக்கலி தே வில் கெட் ஃபைன் டியூன்ட். ஸோ அப்ப அந்த பிஸ்கெட்டை பத்தி அவங்க மறந்துடுவாங்க. அது மாதிரிதான் நாமளும் வந்து மோட்சத்தை பற்றி நாம மறந்து விடுவோம். உன்னத பக்தியில நம்மளை ஈடுபடுத்தி கொள்ளும் பொழுது கண்டிப்பாக நமக்கு இலக்கு என்பது பகவானின் பாதங்கள், அவருடைய பாதங்களை நாம வந்து சேவிப்பது ஒன்றே நம்மளுடைய கடமையாக இருக்கும் பட்சத்துல நாம வந்து இத பத்தி நம்ம மோட்சங்களை பற்றி நாம வந்து கண்டிப்பாக ஆலோசனை செய்வதே கிடையாது. அதை பத்தி சொல்றதுதான் இந்த 4th அத்தியாயம். சர்பாசஸ் ஆல் லிபரேஷன், அனைத்து மோட்சங்களையுமே வந்து தூய பக்தி சேவை என்பது நம்மள வந்து தாண்டி எடுத்து சென்று விடுகின்றது. அதை பத்தி தான் இந்த இடத்துல விளக்க போறாங்க. மாதாஜி ஒரு சின்ன டவுட். இப்ப இது சார்ஷி, சாமிப்யா, சாருப்யா, சலோக்கியா, சாயுஜ்யா, இதுல லீஸ்ட் எது பெஸ்ட்? லீஸ்ட் வந்து மாதாஜி நம்ம வந்து ஒன்றாக இன்டகிரேஷன் வித் சாயுஜ்யா, அதுதான் லீஸ்ட். அதுக்கு மேல வந்து ஐ திங்க் ராதிகாமா உங்களுக்கு அந்த ஆர்டர் சொல்லி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அன்னைக்கு ஒரே கன்ஃபியூஷன் மாதாஜி. அன்னைக்கு காலையில வேணா அதை பண்ணலாம். எழுதி இருக்க மாதாஜி, எழுதி இருக்கோம். அன்னைக்கு கன்ஃபியூஷனா இருந்தது.
இப்ப சொல்லிடுங்க Last ல. மாதாஜி, உங்ககிட்ட கையில இருந்தா நீங்க சொல்லிடுங்க புஷ்ப மாதாஜி. சாளுக்கியா என்றால் என்ன அதையும் சொல்லிடுங்க. நான் சொல்றேன் மாதாஜி. ஆனா அந்த ஆர்டர்ஸ் எல்லாருமே ஒரு வாட்டி ரீகலெக்ட் பண்ணிக்கலாம் இல்லீங்களா? so that everyone will be able to. yes மாதாஜி, சாயுஜ்யா வந்து பகவானுடன் ஒன்று கலத்தல். சலோக்கியாங்கிறது பகவானை போல் அவரது உலகத்திலேயே வாழ்வது. சலோஜயா. சலோக்கையா. சலோகயா. சாருப்யா பகவானை போன்ற அங்க அவயவங்களை பெறுவது. சாமிப்யா பகவானிடம் நித்திய தொடர்பு. சார்ஷி பகவானிடம் உள்ளது போன்ற அதே வளங்களை பெறுவது. அப்ப சாமிப்யா தான் மாதாஜி முதல்ல இருக்கணும். அதாவது பெஸ்ட். பெஸ்ட் வந்து நம்ம இதுல எது பெஸ்ட் நம்ம சொல்ல முடியாது. ஆனா எல்லாத்த விட கீழானது வந்து மர்ஜிங் வித் காட், அது மட்டும்தான் சொல்லப்பட்டிருக்கின்றது. எது ஹையஸ்ட் எங்கேயும் சொல்லல மாதாஜி. பட் the lowest will be the other four விட இந்த merging with God is the lowest. இதுதான் மாதாஜி கன்ஃபியூஷனா இருந்தது. நீங்க வேற எல்லாமே இதுக்கு எல்லாத்துக்கும் மேல ஒண்ணு இருக்கு. எதுனாக்கா இதெல்லாம் எனக்கு தேவையில்லைன்னு சொல்லக்கூடிய அந்த பிரேம பக்தி ஒண்ணுதான். அது நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். சைத்தன்ய பிரபு மாதிரி. எஸ், சைத்தன்ய பிரபு. ஓகே மாதாஜி, புரிஞ்சுது. டிவோஷனல் சர்வீசஸ் சர்பாசஸ் ஆல் லிபரேஷன் இல்லையா? How much? yes, வாசிங்க மாதாஜி. புஷ்ப மாதாஜி வாசிங்க. எல்லாரும் மியூட்ல போயிடுங்க so that background noise வராம இருக்கும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பக்தி தொண்டு எல்லா முக்திகளுக்கும் மேலானது. முழுமுதற் கடவுள். மாதாஜி அன்மியூட் பண்ணிக்கோ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பக்தி தொண்டு எல்லா முக்திகளுக்கும் மேலானது. முழுமுதற் கடவுளுக்கான பக்தி தொண்டில் ஒரு பக்தன் எந்த அளவிற்கு உளப்பூர்வமாக பற்றுடையவனாக இருக்கின்றான் என்பதை பிருது மன்னரின் ஆதிராஜா பின்வரும் கூற்றிலிருந்து அறிந்து கொள்ள முடியும். அது ஸ்ரீமத் பாகவதம் 4ஆம் காண்டம் 20ஆம் அத்தியாயம் 24ஆம் ஸ்லோகத்தில் விளக்கப்படுகிறது. அதில் அவர் முழுமுதற் கடவுளை வேண்டுகிறார். போற்றுதற்குரிய பகவானே, முக்தி அடைந்த பின்னால் உமது கீர்த்திகளையும் உமது தாமரை திருவடிகளை போற்றி உமது பக்தர்கள் தமது உள்ளத்தின் ஆழத்திலிருந்து வெளிப்படுத்தும் புகழ்ச்சி மொழிகளையும் கேட்கும் வாய்ப்பு எனக்கு இல்லாது போய்விடும். இவ்வுன்னத ஆனந்தத்தேன் எனக்கு கிட்டாது போய்விடும் என்றால் எனக்கு முக்தி அல்லது ஆன்மீக விடுதலை என்பதே வேண்டாம். பகவானே, நான் உம்மிடம் எப்போதும் வேண்டுவது நீர் எனக்கு கோடிக்கணக்கான நாக்குகளையும் கோடிக்கணக்கான செவிகளையும் தந்துள்ள வேண்டும் என்பதே. அப்போதுதான் என்னால் எப்போதும் உமது உன்னத கீர்த்திகளை கேட்கவும் ஓதவும் முடியும். அருவவாதிகள் பரம்பொருளுடன் ஒன்று கலந்து விட வேண்டும் என்று விரும்புகின்றனர். ஆனால் அவர்கள் தமது தனித்தன்மையை தக்க வைத்துக் கொள்ளவில்லை என்றால் இறைவனின் கீர்த்திகளை ஓதவும் கேட்கவும் அவர்களுக்கு வாய்ப்பின்றி போய்விடும். பரமபுருஷ பகவானின் உன்னத வடிவத்தை பற்றிய கருத்து அவர்களிடம் இல்லாதிருக்கும் காரணத்தினால் அவர்களுக்கு அவரது உன்னத லீலைகளை பற்றி ஓதவும் கேட்கவும் வாய்ப்பே கிடையாது. அதாவது முக்திக்கு மேலான நிலையினை ஒருவன் எய்தவில்லை என்றால் ஒருவனால் பகவானின் உன்னத கீர்த்திகளை சுவைக்கவும் முடியாது, பகவானின் உன்னத வடிவத்தை அறியவும் முடியாது. இதே போன்றதோர் கூற்று ஸ்ரீமத் பாகவதம் 5ஆம் காண்டம் 14ஆம் அத்தியாயம் 44வது ஸ்லோகத்தில் காணப்படுகிறது. அதில் சுகதேவ கோஸ்வாமி பரீட்சித்து மன்னரிடம் கூறுகிறார், மகாத்மாவான பரத சக்கரவர்த்தி கிருஷ்ணரின் தாமரை திருவடிகள் மீது பெரும் பற்றுடையவராக இருந்தார். அவர் இவ்வுலகின் மீதிருந்த தமது ஆளுமையையும் மக்கள், நண்பர்கள், பெரும் செல்வம், அழகிய மனைவி போன்றவற்றின் மீதிருந்த அவரது பாசத்தையும் மிக எளிதாக துறந்தார். நல்வினை தரும் மீதிருந்த அவரது பாசத்தையும் மிக எளிதாக துறந்தார். நல்வினை தரும் மகாலட்சுமி மனமுவந்து அவருக்கு எல்லா வகையான உலக வளங்களையும் அளிக்கும் பாக்கியமுடையவராக இருந்த போதும் அந்த வளங்கள் எதனையும் அவர் ஒருபோதும் ஏற்றுக்கொண்டது இல்லை என்று சுகதேவ கோஸ்வாமி பரத மன்னரின் இக்குண நலனை மிகவும் உயர்வாக போற்றுகின்றார். அவர் கூறுகிறார், மதுசூதனராக முழுமுதற் கடவுளின் உன்னத குணங்களினால் எவன் ஒருவன் ஈர்க்கப்படுகின்றானோ அவன் பல மகரிஷிகளால் விரும்பப்படும் முக்தியையே சட்டை செய்வது இல்லை என்றால் பின்னர் உலக வளங்களை பற்றி என்ன என்று சொல்ல என்று. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
எஸ், இப்ப வந்து தூய பக்தி தொண்டு அனைத்து முக்திகளுக்கும் வந்து மேன்மேலே இருக்கிறது, மேன்மையாக கருதப்படுவதை பற்றி தான் நாம் இங்க பார்க்க போகின்றோம். How much a devotee is seriously attached to the devotional service of the Supreme Personality of Godhead can be understood from the statement of Maharaja பிருத்து முனி. அதாவது பிருத்து மகாராஜா பத்தி நம்ம வந்து இன்னும் 4th கேண்டல அழகா படிப்போம். அவருடைய இதெல்லாமே ஒன்ஸ் நம்ம 3rd கேண்டை முடிச்சால அதுக்கப்புறம் நிறைய கதைகள் தான், வெறுமனே கதையா தான் இருப்போம். நம்ம பிலாசபி நிறைய இருக்கிறது இந்த முதல் 3 கேண்டோஸ் தான். நம்ம அதான் நம்ம அதுக்கப்புறம் தாண்டின பிறகு நம்ம வந்து வெறுமனே ஸ்டோரியா இருக்கும். அப்போ இன்னும் ஈஸியா நம்மளால வாசிச்சுட்டே நிறைய கதைகளை நம்ம வந்து கேட்க போறோம். ஸோ பிருது மகாராஜ் வந்து பாகவதத்துல வந்து என்ன சொல்கின்றார், அதாவது 4th கேண்டோ 12th சாப்டர் 24வது பதத்துல அவர் என்ன எடுத்துரைக்கின்றார், பகவானை புகழாரம் சூட்டுகின்றார். அவர் சொல்கின்றார், எம்பெருமானே, இஃப் ஆஃப்டர் டேக்கிங் லிபரேஷன், நான் மோட்சத்தை அடைந்த பிறகு, ஸோ மோக்ஷம் என்றால் அவரோடு இணைந்து விடக்கூடிய அந்த இது, ஸோ அந்த மாதிரி லிபரேஷன், இஃப் ஐ ஹாவ் நோ சான்ஸ் ஆஃப் ஹியரிங் த க்ளோரிஸ் ஆஃப் லார்ட்ஷிப், இல்லையா? ஸோ ஒரு முறை நான் மோட்சகதியை அடைந்து விட்டால் நான் வந்து உங்களுடைய புகழ் ஆரங்களை கேட்பதற்கான அந்த வாய்ப்பை நான் வந்து அதாவது மிஸ் ஆயிடுறது அவருக்கு, இல்லையா? என்னிடம் சான்ஸே இல்லை, எனக்கு அந்த வாய்ப்பே இல்லாம போயிடுறது எனக்கு. ஸோ க்ளோரி இஸ் சாண்டட் பை த பியோர் டிவோட்டீஸ். எப்படிப்பட்ட புகழாரங்கள், தூய பக்தர்களுடைய புகழாரங்களை கேட்கக்கூடிய வாய்ப்பை அவர் வந்து நழுவுகின்றார். ஸோ அதுவும் எத்தனை கோடிக்கணக்கில் இருக்கக்கூடிய, அதாவது அப்படிப்பட்ட பக்தர்கள் அவரிடம் கோடிக்கணக்கான ஹிருதயங்களிலிருந்தே, அதான் அவங்க பக்தர்கள் வந்து தூய பக்தர்கள் தங்களுடைய ஹிருதயத்திலிருந்து பார்த்தீங்கன்னாக்கா புகழாரங்களை சூட்டுவார்கள். அதை கேட்பதை நான் அந்த வாய்ப்பை வந்து நான் நழுவுகின்றேன். And if I have no chance for this honey of the transcendental bliss, then shall I never ask for liberation. ஸோ இந்த மாதிரி வாய்ப்பை நான் வந்து நழுவுகின்றேன் என்றால் எனக்கு அப்படிப்பட்ட மோட்சமே எனக்கு தேவையில்லை. ஸோ அதுதான் வந்து ஸ்பிரிச்சுவல் எமான்சிஃபிகேஷன் சொல்லுவாங்க. ஸோ எமான்சிஃபிகேஷன்னாக்கா அவங்க அந்த அளவுக்கு எலிவேட்டடா அந்த சுச்சுவேஷன், ஸோ தே பிகம் சோ டிரான்சிடென்டல், அவங்களுக்கு வந்து பகவானின் பக்தி தவிர வேற எதுவுமே மேன்மையாக அவர்களுக்கு இல்லை என்பதை உணர்ந்து இருக்கக்கூடிய தன்மை அவங்களுடைய பொசிஷன். ஸோ தே ஆர் எக்ஸ்பிரஸிங் தட் ஆக்சுவலி, இல்லையா? ஸோ எக்கஸ்டி அப்படின்னு சொல்ற மாதிரி தூய பக்தி சேவையில அவர்களை ஈடுபடுத்தும் பொழுது அவர்களுடைய நிலை வந்து எடுத்து சொல்லுங்க. அதுதான் ஸ்பிரிச்சுவல் நேச்சரை பத்தி நாம் இங்கே காண்கின்றோம். I shall simply always pray unto your lordship that you may give, அதாவது அதற்காக அவருக்கு ஆயிரக்கணக்கான, அதாவது கோடிக்கணக்கான காதுகளும் அதே மாதிரி வந்து நாக்குகளும் தேவை என்றார். ஏனென்றால் பகவானுடைய புகழாரங்களை பாடுவதற்கு இந்த நாவு தேவை, அதே மாதிரி கேட்பதற்கும் வந்து காது தேவை, இல்லையா? ஸோ கோடிக்கணக்குல காதுகள் அதே மாதிரி கேட்கும் பொழுது நிறைய கேட்கணும்னு நினைக்கிறாரு, நிறைய பாடணும்னு நினைக்கிறாரு அவர் வந்து. So that is the thing, and so that I can constantly chant and hear of your transcendental glories. அதனால வந்து அதனுடைய கிடைக்க பெறுவதால் என்ன பயன், அப்படிப்பட்ட காதுகளையும் அதுக்கப்புறம் நாக்கையும் நாம பெறதுனால என்ன புண்ணியம் என்றால், நாம் அதை உபயோகப்படுத்தி வந்து பகவானுடைய புகழாரங்களை நாம வந்து சூட்ட முடியும், அவரை பற்றிய புகழாரங்களை நம்மளால கேட்கவும் முடியும். சோ அதற்காக எனக்கு அதை நீங்கள் அருள்வீராக என்றுதான் பகவானிடத்தில் வந்து தன்னுடைய வேண்டுதலை வந்து வைக்கிறார் பிருத்து மகாராஜா. இதை பத்தி இன்னும் டீட்டெயிலா நம்ம வந்து பிருத்து மகாராஜா பத்தி நம்ம இன்னும் 4th கேண்டோ பாகவதத்துல படிப்போம். இப்ப நம்ம 2ண்ட்ல தான் இருக்கோம். அது முடிச்சு 4th வரும்போது இன்னும் டெப்தா அவருடைய மகன் பற்றி எல்லாமே வரும், நல்லா இருக்கும் ஸ்டோரிஸ். அப்ப நம்ம அதை பார்க்கலாம். இம்பர்சனலிஸ்ட் இதுல வந்து 1st லெவல், அதாவது சாயுஜா அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அவர்கள் இம்பர்சனலிஸ்ட் டிசைர் டு, ஏனென்றால் வெறுமனே சக்தி ரூபம் மட்டும்தான் அந்த பரம்பொருள் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் பகவானோடு இணையறது ஒண்ணுதான், இன்டகிரேஷன் வித் காட். சோ அவங்களுடைய ஆத்ம ரூபத்தையே அவர்கள் வந்து இழக்கிறார்கள், இல்லையா? தே மர்ஜ் into the existence of supreme but without keeping their individuality. அதாவது அவங்களுடைய ஆத்ம ரூபத்தை அவர் இழக்கிறார்கள். they have no chance of hearing. அப்படிப்பட்டவர்கள் கேட்பதும் அவர்களால வந்து பகவானுடைய நாமங்களை வந்து சொல்வதற்கும் அந்த வாய்ப்பை அவர்கள் வந்து இழக்கிறார்கள். அவருடைய புகழாரங்களை வந்து நாம வந்து கேட்கவும் செய்யணும், சொல்லவும் செய்யணும். பட் because they have no idea of the transcendental form of the supreme lord, ஏனென்றால் பகவானுடைய ரூபத்தை பற்றி அவர்களுக்கு அந்த ஞானம் என்பது அவர்களுக்கு இல்லை. there is no chance of their chanting and hearing of his transcendental activities. அவருடைய ரூபமே பொய் என்று உரைப்பவர்கள், இல்லையா?
சோ நான் கடவுள் நீ கடவுள் அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மைக்கு இருப்பவர். அகம் பிரம்மாஸ்மி. சோ நானும் கடவுள் நீயும் கடவுள் அப்படி ஒரு உணர்தல் வரும் பொழுது கண்டிப்பாக அங்கே பகவானுக்கு அவர் இந்த பிரபஞ்சத்தில் தோன்றும் பொழுது அவருக்கு அந்த ரூபமும் மாயை என்று உணர்பவர்கள். அது தவறு. ஆக்சுவலி பகவானுடைய ரூபம் எப்பொழுதுமே மாயை ஆகாது. அப்படி மாயையா இருந்தால் நம்ம பாகவதத்துல அவருடைய ரூபத்துல இருந்து எவ்வாறு இந்த மெட்டீரியலிஸ்டிக் ஃபீச்சர்ஸ் எல்லாம் டெவலப் ஆகுறதுன்னு நம்ம படிச்சுட்டே வரோம் இல்லையா? சோ ஹி ஹாஸ் எ ஃபார்ம், பர்சனல் ஃபார்ம் என்பது கண்டிப்பாக உண்டு. சோ அதனாலதான் அந்த ரூபத்துல இருந்து என்னென்ன விளைகின்றது, என்னென்ன உற்பத்தி ஆகின்றது எல்லாத்தையுமே நாம பார்த்துட்டே வரும். சோ ஹி ஹாஸ் இஸ் ஃபார்ம். சோ வெறுமனே சக்தி ரூபம் மட்டும்தான் அவருன்னு சொல்றது தவறு. ஹி ஹாஸ் எனர்ஜி. அவருடைய ஆற்றலால் எல்லாம் படைக்கப்படுகின்றது. அதற்கு ரூபமும் உண்டு. In other words, unless one is already beyond liberation, one cannot relish the transcendental glories of the Lord, nor one can understand the transcendental form of the Lord. அழகான வரி இல்லையா இது? அதாவது ஒருத்தர் அந்த முக்திக்கு அப்பாற்பட்டு தன்னுடைய நிலையை அவர்கள் எடுத்துக்கொண்டு செல்லும் பொழுது மட்டும்தான் அவரை பற்றியான பகவானை பற்றியான உன்னத நிலையை அவர்களால புரிந்து கொள்ள முடியும். அதை அவர்களால் உணர முடியும், ஃபீல் பண்ண முடியும். அதாவது அந்த பேரானந்தத்தை அவர்களால அந்த பரம்பொருளை பற்றிய அந்த பேரானந்தத்தை அவர்களால உணர முடியும். nor one can understand the transcendental form of the God. அதாவது பகவானுடைய ரூபத்தையும் அவர்களால் உணர முடியும். ஆனால் ஒருவர் இந்த லிபரேஷனுக்கு கீழே இருக்கும் பொழுது முழுமையாக உணர்ற தன்மை மிக மிக கம்மி தான். ஸோ நெக்ஸ்ட் the similar point, similar statement. இருங்க மாதாஜி, இன்னும் முடிக்கல. பாகவதம் 5th canto 14th chapterல verse 44ல சுகதேவ் கோஸ்வாமி அவர்கள் பரிஷித் மகாராஜனுக்கு பின்வருமாறு எடுத்துரைக்கின்றார். பரத மகாராஜாவை இங்கே புகழாரங்களாக சூட்டுகின்றார். So great soul King Bharata was so much attached to the service of the lotus feet of Krishna. அது பகவானுக்கு தன்னுடைய தூய பக்தி சேவையில் அவர் ரொம்பவுமே ஆழ்ந்திருந்தார் ஆக்சுவலி. அதனால ஈஸியா அவருடைய நாட்டையும் துறந்தார், மனைவி மக்களையுமே துறந்து அவர் காட்டுக்கு வனப்பிரஸ்தனாக சென்றார் இல்லையா? அங்கே சென்ற பிறகுதான் அந்த மான் மேல இருந்த அந்த ஈடுபாடால தான் மீண்டும் மானாக பிறக்க வேண்டியதாயிற்று. அப்புறம் ஜடபாரதராக பிறந்தார். சோ அவருக்கு இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய ஆஸ்திகள், அதுக்கப்புறம் நண்பர்கள், குடும்பம், அதுக்கப்புறம் எல்லாவற்றையுமே அவரால் ஈஸியா துறக்க முடிந்தது. சோ பிகாஸ் அவருடைய பக்தியினுடைய அதாவது அவருடைய மெயின் ஹையஸ்ட் ப்ரையாரிட்டி எதுவா கொடுத்திருந்தார்? பகவானுடைய திரு தொண்டிற்கு கொடுத்திருந்தார். நாம் எல்லாரும் கூட பகவானுடைய திரு தொண்டிற்கு தான் முதன்மை ப்ரையாரிட்டியா கொடுக்கணுமே ஒழிய நாம இந்த பௌதீகத்தினுடைய பந்தங்களுக்கே நம்ம முதன்மை ப்ரையாரிட்டி வழங்கக்கூடாது. அவ்வாறு நாம் வழங்கும் பொழுது அதற்கு தகுந்த பலன்களை மட்டுமே நாம பெறுவோம். சோ நாம் எதை ப்ரையாரிட்டியா கொடுக்கிறோமோ அந்த பலன்களை நாம் அடைகின்றோம், அவ்வளவுதான். சோ கொடுக்க கூடாது என்று எதற்காக சொல்கின்றோம் என்றால் அதனுடைய பலன்களை நமக்கு தான் சேரும் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். எதுவரைக்குமே நம்ம பற்றுதலை, அதாவது இந்த பௌதிக பற்றுதலை நம்மளை ஈடுபடுத்தி கொண்டிருக்கின்றோமோ அது வரைக்குமே நாம அதாவது பகவானுடைய தூய தண்டுல நம்மளுடைய ப்ரையாரிட்டியை குறைச்சிருக்கோம்னு அர்த்தம். ஸோ ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி அவருக்கானது என்று நாம் வைத்துக் கொள்ளும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி மிச்சம் இருக்கக்கூடிய அனைத்தையுமே நம்முடைய செயல்களை நம்ம செவ்வனே எடுத்து செல்லவும் முடியும். அதன் பற்றற்ற நிலையில் நம்மளால ஈஸியா எடுத்துட்டு போக முடியும். அதற்கான மார்க்கத்தை அவரே வழங்குவார். சோ அதனால மீண்டும் இந்த பிறவி எடுக்கிறோமோ இல்லையான்றது நமக்கு தெரியாது. ஆனால் எப்பொழுதுமே நித்திய சேவை செய்வதற்கான பாக்கியத்தை நாம பெறுவோம். மேலே சென்றாலும் அங்கேயும் பகவானுடைய தொண்டில் நம்மளால ஈடுபட முடியும். இங்கே மீண்டும் பிறவி எடுக்க வேண்டிய நிலை வந்தாலும் நாம் எங்க விட்டு சென்றோமோ அங்கிருந்து தொடர்வதற்கான பாக்கியத்தையும் நாம பெறுவோம். So the great soul King Bharata was so attracted இல்லையா? அதாவது பகவானுடைய பாதங்களுக்கு தொண்டு செய்வதில் அவர் எல்லாவற்றையுமே துறந்தார். He was so lucky that goddess fortune, அதாவது லக்ஷ்மி தாயாரும் தன்னுடைய வளங்களை அவர்கள் என்ன வழங்குகிறார்? லக்ஷ்மி தாயார் நாம் இந்த பிரபஞ்சத்துல சர்வை ஆகிறதுக்கு என்ன மெட்டீரியலிஸ்டிக் பெனிஃபிட் வேண்டுமோ அதை அனைத்துமே வழங்குகிறார் லக்ஷ்மியார் இல்லையா? லக்ஷ்மி தாயார். பட் he never accepted. அந்த மெட்டீரியல் ஆப்புலன்சஸ் கூட எனக்கு தேவையில்லை அப்படின்னு தான் அவர் நிராகரித்து விட்டார். So சுகதேவ் கோஸ்வாமி praises this behavior of the King Bharata very highly. எஸ், நாம கூட இங்க இருக்கக்கூடிய பௌதீகத்துல ஈடுபாடை நாம
குறைத்து கொள்ள வேண்டும். எதை அவர் வழங்குகின்றாரோ அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம். நம்முடைய கடமையை மட்டும் நாம செய்வோம். இன்னைக்கு நாம உத்தியோகத்துல இருக்கோம்னாக்கா அந்த உத்தியோகத்தை வந்து செவ்வனே செய்ய வேண்டும். அதனால வரக்கூடிய அந்த இன்கம் வச்சு ஃபேமிலியை ரன் பண்ண வேண்டும். அவ்வளவுதான். அதற்கு மேல வந்து நம்மளுடைய பேராசைகளை வளர்த்து கொண்டு நம்ம வந்து ஒரு பிசினஸ் செய்தா கூட ஒரு ஆப்டிமம் மார்ஜின்ல வந்து நம்மளுடைய பிசினஸ் எடுத்துட்டு போகணும். அளவுக்கு அதிகமா நம்ம வந்து சம்பாதிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், அதுல மேலும் மேலும் அதுலயே நம்ம வந்து ஈடுபாடை எடுத்துக்கொண்டே செல்கின்றோம். அப்ப நம்ம ஆன்மீகத்துல முன்னேறதுக்கான வாய்ப்பு வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப கம்மி. சோ நாம எதன் மேல் ஈடுபாடு கொள்கின்றோமோ அதனையே நாம அடைய பெறுவோம் என்பதை நாம புரிஞ்சுக்கணும். சோ இத வந்து அழகாக பரத மகாராஜாவுடைய எக்ஸாம்பிள் வச்சு நம்ம சுகதேவ் கோஸ்வாமி அவர்கள் எடுத்துரைக்கின்றார். எனி பர்சன் whose heart is attracted by the transcendental qualities, பகவானுடைய அதாவது செயல்கள் இல்லையா, குவாலிட்டிஸ், அவருடைய தன்மைகள், அவருடைய இயல்புகள் வந்து அவருடைய ஆழ்நிலையான அந்த இயல்புகள் மீது யார் ஒருவர் ஈர்க்கப்படுகின்றாரோ, so does not care even for that liberation, அப்படிப்பட்டவர்கள் மோட்சத்தை பற்றியும் அவர்கள் எதுவுமே அதாவது அதை பத்தி கேர் பண்ணவே மாட்டாங்க, அதை உதாசீனப்படுத்திடுவாங்க. which is aspired by great sages also. ரிஷி முனிகள் கூட மோட்சத்திற்காக தான் செயல்படுகிறார்கள் இல்லையா. வாட் டு ஸ்பீக் ஆஃப் மெட்டீரியல் ஆப்புலன்சஸ். அப்புறம் வேற என்ன இருக்கு இந்த அதாவது பௌதீக வளங்களை பற்றி நாம் சொல்றதுக்கு என்ன இருக்கு? அதாவது இங்கேயே வந்து நம்ம வந்து when a person is attracted to the transcendental அதாவது bliss of the Lord, அதற்கு மேற்பட்டு நம்ம இங்க வேற எதுவுமே கிடையாது. அதாவது சொர்க்கமும் தேவையில்லை, அதுக்கப்புறம் வந்து நம்ம மேல எந்த தேவ உலகங்களும் தேவையில்லை, பகவானுடைய திரு உலகமும் தேவையில்லை, எப்பொழுதுமே அவருடைய தூய தொண்டு ஒன்றே போரும் என்று நினைக்கக்கூடிய பக்குவ நிலை. சோ அவர்களுக்கு மோட்சம் கிடைச்சாதான் நம்ம வந்து பகவானுடைய திருநாட்டை அடைய முடியும், அது கூட அவர்களுக்கு தேவையில்லை என்று நினைப்பார்கள். எஸ், பிரேம மாதாஜி வாசிங்க. அடுத்து ஒரு 3 பேராகிராஃப் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பாகவதம் 6ஆம் காண்டம் 11ஆம் அத்தியாயம் 25வது ஸ்லோகத்தில் மேலே கூறப்பட்டிருப்பது போன்று விருத்ராசுரன் யாருன்னு சொல்லுங்க. கிருஷ்ணால படிச்சோம். விருக்ஷாசுரன் யார், அவனுடைய பூர்வ ஜென்மம் என்ன, இது பேசிக் கோர்ஸ்லயே நாம நிறைய வாட்டி படிச்சிருக்கோம். கிருஷ்ணால அதாவது ஒருவரால் துன்பப்பட்டாலுமே, ஒருத்தரால் நமக்கு வந்து சங்கடம் வந்தாலும் அது சங்கடமாக ஏற்றுக்கொள்ளாத தன்மை. சோ இது யார் சொல்ல போறீங்க? அதாவது நம்ம வந்து அகர்மவாதிகளை பற்றி படிக்கும் பொழுது இதை படிச்சிருக்கோம். சோ த குவாலிட்டிஸ் ஆஃப் ஏ அகர்மா. ஆனா எந்த அத்தியாயம் என்ன 2-3 இடத்துல வருது அகர்மா குவாலிட்டிஸ், ஆனா எந்த அத்தியாயம் என்றது எனக்கு ஞாபகம் வரல. நாளைக்கு 12th சாப்டர் கரெக்ட், நானே சொல்லிட்டேன். சோ பகவானுக்கு இவங்க எல்லாம் பிரியமானவர்கள் அப்படின்னு சொல்ற போது, அப்போ வந்து பிறரால் நமக்கு துன்பம் ஏற்பட்டாலும் அதை துன்பமாக கருதாமல் இருப்பவர்கள், அந்த நிலை. விருக்ஷாசுரன் என்பவன் அதாவது முந்தைய இதுல வந்து சித்திரகேது என்ற மன்னன். சோ சிவபெருமானும் தாயாரும் உட்கார்ந்து பகவானுடைய லீலைகளை பற்றி பக்தர்களிடம் வந்து சொல்லக்கூடிய அந்த சுச்சுவேஷன். அங்கே நாரத மகரிஷி, பெரும் ரிஷிகள் எல்லாருமே உட்கார்ந்துருக்காங்க. தாயார் நம்ம வந்து சிவபெருமானுடைய அந்த தொடை மீது வந்து தன்னுடைய காலை பதித்து உட்கார்ந்திருந்தாள். அந்த வழியாக ஆகாய விமானத்தில் வந்த அதாவது சித்திரகேது மன்னன், அவன் வந்து பகவானுடைய தூய பக்தன். சோ அந்த புன்முறுவலோட அந்த சம்பாஷணையை அவன் வந்து கேட்கின்றான். ஆனால் தாயார் என்ன நினைக்கிறார், நம்மளை பார்த்துதான் அவன் வந்து சிரிக்கின்றான், நகைக்கின்றான் நினைச்சிட்டு அவங்களுக்கு வந்து சாபத்தை கொடுத்து விடுகிறார்கள், நீ அசுரனாக கடவுது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அவர் வந்து தான் எந்த தவறுமே செய்யவில்லை என்று அவருக்கு தெரியும். இருந்தாலுமே அந்த சாபத்தையுமே அவர் வந்து ஸ்வீகரித்தார். சோ அதை வந்து அவன் வந்து துன்பமாகவே கருதவில்லை. அப்படின்னா ஒருத்தர் நமக்கு தீமையே செய்தாலும் அதை நாம துன்பமாக கருதக்கூடாது. சோ அந்த பிறவி பயனை நாம வந்து கிளியர் பண்ணிக்கணும் இல்லையா. அது எல்லாமே பகவான் பாதங்களில் நாம வந்து விட்டுவிட வேண்டும். விருக்ஷாசுரனாக ஆனான். அந்த விருக்ஷாசுரன் கதை கூட நம்ம பின்னாடி வரக்கூடிய அதாவது 6th cantoல வரதான் இங்க சொல்லப்பட்டிருக்கின்றது. சோ சித்திரகேது என்ற மன்னர் தான் வந்து as a pure devotee of the God, நம்ம சுப்ரீம் காட். சோ அவர் தான் வந்து விருக்ஷாசுரனாக, அடுத்தவர்களுக்கு நாம துன்பத்தை கொடுக்க கூடாது, அதே மாதிரி அடுத்தவர்கள் நமக்கு துன்பம் கொடுத்தாலும் அதை நாம வந்து துன்பமாக கருதக்கூடாது.
அந்த மாதிரி ஒரு பக்குவ நிலை, அப்படிப்பட்டவன் எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படிங்கிறதையும் சொல்றதையும் நாம வந்து ஐ திங்க் 12th சாப்டர்ல தான் இது சொல்றாங்கன்னு நினைக்கிறேன். 2-3 பிளேசஸ் வருது, என்னால எக்ஸாக்டா ரீகலெக்ட் பண்ண முடியல. ஏன்னா இந்த 18 days கிளாஸஸ் எடுக்கும் பொழுது சொன்ன இந்த ஸ்டோரி எனக்கு ஞாபகம் இருந்தனால ஈஸியா உங்களுக்கு ரீகலெக்ட் பண்ண சொல்ல முடிஞ்சது. ஸோ அதுதான் விருக்ஷாசுரனுடைய கதை. Who addresses the Lord, my dear Lord, by leaving your transcendental service, I may be promoted to the planet called Durvaloka, or I may gain lordship over all the planetary systems of the universe. So, but I do not aspire to this, nor do I wish the mystic perfection of yoga practice, nor do I aspire to spiritual emancipation, that is elevation. All I wish for, my Lord, is your association and transcendental service eternally. விருக்ஷாசுரன் சொல்றது. இது வாசிங்க மாதாஜி, தமிழ்ல வாசிச்சீங்கன்னா இன்னும் அழகா இருக்கும். இது கிருஷ்ணா புக்ல கூட வருது மாதாஜி. ஓகே, கிருஷ்ணா புக் நான் படிக்கல, அதனால எனக்கு தெரியாது. அதில் அவன் பகவானிடம், போற்றுதற்குரிய பகவானே, உமது உன்னத தொண்டினை விட்டு நீங்குவதன் மூலம் நான் துருவலோகத்திற்கு உயர்வு பெறலாம், அல்லது இப்பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து உலகங்களின் ஆளுமையை பெறலாம். ஆனால் நான் அவற்றையெல்லாம் விரும்புவதில்லை. யோக சித்தி பெறுதலையும் ஆன்மீக விடுதலையினையும் கூட நான் விரும்புவதில்லை. நான் விரும்புவதெல்லாம் உமது தொடர்பும் உமக்கு நித்தியமாக செய்யும் உன்னத பக்தி தொண்டுமே ஆகும். அழகான விளக்கம். எஸ், அவர் கேட்கறதெல்லாம் எப்பொழுதுமே நித்திய உங்களுடைய அசோசியேஷன், பகவானோட சம்பந்தத்தை, ரிலேஷன்ஷிப்பை கேட்கின்றார் இல்லையா? அவருக்கு தூய துன்பை ஆழ்நிலையான அந்த சேவையை புரியணும், அப்படி ஆழ் பக்தி, அதாவது மனசிலிருந்து வரணும் அது. ஸோ ஃப்ரம் ஹார்ட் இட் ஷுட் கம் ஆக்சுவலி. அழகான விளக்க உரை. விருக்ஷாசுரன் வந்து அவன் வந்து ஒரு தூய பக்தன். ஸோ அது வந்து நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கணும். சம்டைம்ஸ் எனக்கே பேரு ஞாபகம் வராது, சட்டுன்னு வருது. ஸோ சித்திரகேது மன்னன், ஓகே, சில அரசர்கள் பேரு, முனிவர்கள் பேரு டக்கு டக்குன்னு எனக்கு வரவே வராது. தட் இஸ் அது என்ன தெரியல எனக்கு. பாகவதத்துல கூட இருக்கு மாதாஜி, நீங்க சொல்லி கொடுத்தீங்க. இல்ல, இனிமேதான் வரும். 6th கேண்டால வரும் விருக்ஷாசுரன். இல்ல, 1st கேண்டால ஒரு இடத்துல குறிச்சு வச்சிருக்கேன். சித்திரகேது ஒரு இதுல வருது. அங்க ஹை லெவல் இருக்கும், இங்க வந்து ஃபுல் டீடைலா நீங்க பாப்பீங்க. கொஞ்சமா இருக்கும் அதுல. ஆமா. கூற்று ஸ்ரீமத் பாகவதம் 6ஆம் காண்டம் 11ஆம் அத்தியாயம் 28வது ஸ்லோகத்தில் சிவபெருமானால் உறுதி செய்யப்படுகிறது. அதில் அவர் தமது மனைவி சதியிடம், அன்பிற்குரிய சதியே, நாராயணன் கிருஷ்ணர் மீது பக்தி உணர்வுகள் எதற்கும் அஞ்சுவதில்லை. அவர்கள் மேலுலகங்களுக்கு உயர்வு பெற்றாலும், பௌதீக மாசுக்களிலிருந்து விடுதலை பெற்றாலும், அல்லது நரகலோகத்தில் வீழ்ந்த போதிலும், இதை போன்று வேறு சூழ்நிலைகளில் சிக்கிக்கொண்டாலும் உண்மையில் அவர்கள் அஞ்சுவதில்லை. அவர்கள் நாராயணரின் தாமரை திருவடிகளில் சரணடைந்திருக்கும் காரணத்தினால் அவர்களுக்கு பௌதிக உலகில் கிடைக்கும் எந்நிலையும் நன்னிலையே ஆகும் என்று கூறுகிறார். இதே கூற்று தேவலோக அதிபதியான இந்திரனாலும் கூட கூறப்படுகிறது. இது தொடர்பாக ஸ்ரீமத் பாகவதம் 6ஆம் காண்டம் 18ஆம் அத்தியாயம் 74வது ஸ்லோகத்தில் இந்திரன் அவனது அன்னை திதியிடம் கூறுகிறான், அன்பிற்குரிய அன்னையே, எல்லா விதமான இச்சைகளையும் துறந்து பகவானின் பக்தி தொண்டில் மட்டுமே ஈடுபட்டிருப்பவர்கள் தங்களது உண்மையான நலனுக்காக உழைக்கும் அவர்கள் வாழ்வின் நிறைவு நிலைக்கு வளர்ச்சி அடையும் விஷயத்தில் கைதேர்ந்தவர்களாக கருதப்படுகின்றனர். ஸ்ரீமத் பாகவதம் 7ஆம் காண்டம் 6ஆம் அத்தியாயம் 25வது ஸ்லோகத்தில் பிரகலாத மகாராஜா கூறுகிறார், தெய்வ நம்பிக்கையற்ற குடும்பத்தில் பிறந்துள்ள எனது அன்பிற்குரிய நண்பர்களே, நீங்கள் முழுமுதற் கடவுள் கிருஷ்ணரை மகிழ்ச்சி உறச் செய்தீர்கள் என்றால் இவ்வுலகில் அரியது என்று உங்களுக்கு எதுவும் இல்லை. அதாவது பரமபுருஷ பகவான் கிருஷ்ணர் உங்கள் மீது மகிழ்ச்சி அடைந்தார் என்றால் உங்கள் உள்ளத்தில் உள்ள ஆசை எதுவாயினும் அது ஐயத்திற்கிடமின்றி நிறைவேற்றப்படும். இவ்வாறு இருக்க பலன் தரும் பயன்களால் உங்களை உயர்த்தி கொள்வதால் என்ன பயன்? அப்பலன் தரும் செயல்களின் பயன்கள் ஜட இயற்கையில் முக்குணங்களால் எல்லா நிகழ்வுகளிலும் தாமே எய்தப்படும் பலனன்றோ?
மேலும் ஆன்மீக விடுதலை அல்லது பௌதிக பந்தத்திலிருந்து பெறும் விடுதலை என்பதனாலும் என்ன பயன்? நீங்கள் எப்போதும் பரமபுருஷ பகவானின் கீர்த்திகளை ஓதிக்கொண்டும் பகவானின் தாமரை திருவடிகள் உள்ள அமிர்த ரசத்தை சுவைத்து கொண்டும் இருப்பீர்கள் என்றால் மேலே கூறப்பட்டிருக்கும் எதுவும் தேவையில்லை என்றோ என்று பிரகலாத மகாராஜாவின் கூற்றிலிருந்து பகவானின் உன்னத கீர்த்திகளை ஓதுகின்றதை கேட்கின்ற ஒருவன் புண்ணிய செயல்களின் பலன்கள், கேள்விகள், பௌதிக பந்தத்திலிருந்து விடுதலை பெறுதல் என்பதனை அனைத்து வகையான பௌதிக நன்மைகளையும் ஏற்கனவே கடந்தவனாகிறான் என்பது தெளிவாக உணரப்படுகின்றது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இப்ப வந்து ஃபர்ஸ்ட் விருக்ஷாசுரந்து முடிஞ்சது. நெக்ஸ்ட் வந்து சிவபெருமான் தாயாரிடம் எடுத்துரைக்கின்றார். யார் ஒருவர் நாராயணன், அதாவது who are devoted to நாராயணா கிருஷ்ணா are not afraid of anything, அதாவது பகவான் மீது யார் பக்தி கொண்டு இருக்கின்றார்களோ அவர்களுக்கு பயம் என்பது இருக்காது. இஃப் தே ஆர் எலிவேட்டட் டு த ஹையர் பிளானட்டரி சிஸ்டம், அவர் மேல் உலகங்களுக்கும் சென்றாலும் சரி, இல்லை விடுதலை அடையக்கூடிய தன்மைக்கு அவர்கள் வந்து சென்றாலும் சரி, அதாவது இந்த பௌதீக கலங்கங்களிலிருந்து அவர்கள் விடுதலை அடைந்தாலும் சரி, இல்லை என்றால் அவர்கள் நரகத்திற்கு தள்ளப்பட்டாலும் சரி, அவர்கள் எங்கிருந்தாலுமே எந்த சுச்சுவேஷன்ல இருந்தாலும் அவர்களுக்கு பயம் என்பதே இருக்காது. அவர்கள் வெறுமனே வந்து பகவானுடைய பாதங்களில் வந்து எப்பவுமே வந்து அந்த நிழலில் அவர்கள் வந்து தங்கி இருக்கிறார்கள். ஃபார் தெம் எனி பொசிஷன் இன் த மெட்டீரியல் வேர்ல்ட் இஸ் ஆஸ் குட் ஆஸ் அனதர். அதனால எந்த நிலையில் இருந்தாலுமே இந்த பௌதீக உலகத்துல வந்து அவர்களுக்கு எல்லாம் ஒரு போலதான் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அதாவது சொர்க்கத்தில் இருந்தாலும் சரி, நரகத்துல இருந்தாலும் சரி, இல்லை இந்த பூலோகத்துல இருந்தாலும் சரி, எந்த லோகத்துல இருந்தாலுமே ஒரு போலதான் அவர்களுக்கு அந்த தன்மையை தான் ஏற்படுத்தி கொடுக்கும். சோ ஒரு முறை வந்து இன்னைக்கு காலையில பாகவதம் கிளாஸ்ல நம்ம பிரபுஜி வந்து சொல்லிட்டு இருந்தார். ஐ திங்க் ஆஸ்திரேலியாவா, ஐ திங்க் ஐ ஆம் நாட் ஏபிள் டு ரீகலெக்ட். அங்கே ஒரு சில டிவோட்டிஸ் வந்து அரெஸ்ட் ஆகி ஜெயில இருந்தாங்களாம். அப்ப பிரபுபாதர் இருந்த டைமா. சோ எல்லாருமே அப்ப வந்து போன் வந்துதான் பிரபுபாதருக்கு. பிரபுபாதர் சொன்னாரா, வெறுமனே அவங்கள இந்த பௌதீக உலகமே ஒரு ஜெயில் தான். சோ அந்த ஜெயிலுக்குள்ள ஒரு ஜெயில் நாம இருக்கிறது இல்லையா? சோ அப்படி இருக்கும் பொழுது அவங்கள வந்து வெறுமனே நாம ஜபத்தை மட்டும் செய்ய சொல்லுங்க, அவங்களுக்கு பயமெல்லாம் தானாவே போகும். ஸோ ஆஸ் குட் ஆஸ் அதுலயே அவங்க வந்து தே கேன் என்ஜாய், தே கேன் ரிலீஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அறிவுரை மட்டும்தான் அவர் வழங்கினாராம். ஸோ ஏதோ ஒரு ப்ராப்ளம் வந்ததுனால தே ஹேவ் பீன் அரெஸ்டட், அதனால ஜெயில இருக்க வேண்டிய சுச்சுவேஷன் வந்தப்போ நம்ம பிரபுபாதர் வந்து இந்த ஒரு கைடன்ஸ் மட்டும் தான் செய்தாராம். எல்லாருமே நாம ஜபங்களை பாடி அதுலயே வந்து ரிலீஸ் ஆனதா வந்து இன்னைக்கு காலையில வந்து பிரபுஜியோட கிளாஸ்ல வந்து அழகாக எடுத்துரைக்கப்பட்டது. அந்த மாதிரி நாம எங்க இருந்தாலும் அவருடைய நாமங்கள், அவரை பற்றியான, அதாவது அவருடைய லீலைகளை கேட்பது, ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், இந்த மூன்றையுமே நாம செய்யும் பொழுது அவருடைய அந்த தூய பக்தி தொண்டுல நம்மளால முன்னேறி ஸ்பிரிச்சுவல் எமான்சிபிகேஷன், அதாவது எலிவேஷன் அப்படிங்கிறது வந்து நமக்கு ஏற்படுகின்றது. there is similar statement by இந்திரா, லார்ட் இந்திரா, அதாவது தன்னுடைய அம்மாவை பார்த்து, தீத்தியை பார்த்து சொல்றாரு. அவர் வந்து பர்சன் who have given up all kinds of desires, அனைத்து விதமான ஆசைகளை யார் ஒருவர் விட்டு இருக்காங்களோ, and are simply engaged in the devotional service to the Lord, அதாவது வெறுமனே பக்தி சேவையை மற்றும் அவர்கள் வந்து பகவானுடைய பக்தி தொண்டில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்கின்றார்கள். வாட் இஸ் ஆக்சுவலி தேர் செல்ஃப் இன்ட்ரெஸ்ட்? ஸோ அதுக்கு மேல அவர்களுக்கு என்ன இருக்கு? ஒண்ணுமே கிடையாது இல்லையா? ஸோ such persons are actually serving their self interest and are considered the first class experts in the matter of advancing this perfectional stage of life. பக்குவமான நிலை ஒவ்வொருத்தருக்குமே வாழ்க்கையில பக்குவம் என்பது கண்டிப்பாக தேவை. சோ ஒரு மனிதர் பக்குவம் ஆனால் that person is called as a sober man or a wise man சொல்லுவாங்க. நிதான புத்தி உடைய மனிதர், அவரிடத்தில் கோபம் இருக்காது இல்லையா? கோபம் என்பது கண்டிப்பாக இருக்காது. எல்லாரையும் ஒருபோல பார்க்கக்கூடிய மனப்பக்குவம் வரும். டிஸ்கிரிமினேஷனே இருக்காது. இவன் நல்லவன், இவன் கெட்டவன் அப்படின்னு வந்து ஆய்ந்தறியக்கூடிய அந்த நிலையில் அவன் கண்டிப்பாக அதே வேலையை செய்ய மாட்டான். சோ அவன் எல்லாரையுமே அவரவர்கள் நிலையில வந்து ஏற்று, பகவான் கூட நம்ம எல்லாரும் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு நிலையில தான் இருக்கும். இருந்தும் நம்மளுடைய பக்தி தொண்டால அவர் நம்ம எல்லாருமே ஏத்துக்கிறாரு இல்லையா? அதே மாதிரிதான் அவர்களுடைய நிலை எதுவாக இருந்தாலும் அதை வந்து சமமாக பார்க்கக்கூடிய, ஏனென்றால் ஒவ்வொருடைய ஹிருதயத்திலுமே பரமாத்மா இருக்கின்றார் என்பது தெரியும். அதனால வந்து பரமாத்மா இருக்கக்கூடிய அனைத்து உயிர்வாழிகளையுமே ஒருபோல காணக்கூடிய பக்குவ நிலைக்கு அவன் செல்கின்றான்.
சோ அதே மாதிரிதான் இங்க வந்து விளக்கப்பட்டிருக்கின்றது. they are not afraid of anything இல்லையா? சோ அவனுக்கு வந்து சுயமா எந்த ஒரு ஈடுபாடும் எதுவுமே இருக்காது. அனைத்துமே தூய அதாவது பக்தி தொண்டுல தன்னை ஈடுபடுத்தி கொள்ளணுன்ற தவிர வேற எதுவுமே அவனுக்கு இருக்காது. சோ அந்த மாதிரியான அதாவது உயிர்வாழிகள் வந்து ஆக்சுவலி சர்விங் their செல்ஃப் இன்ட்ரெஸ்ட், அதாவது அவனுக்கு சுயமான ஒரு ஆசை என்ன என்றால் எப்பொழுதுமே சதா சர்வகாலமும் பகவானுக்கு பக்தி தொண்டு செய்வதுதான். சோ தட் இஸ் கால்ட் as the first class devotee, அதாவது உத்தம அதிகாரி நிலை இந்த மேட்டர் ஆஃப் அட்வான்சிங் டு த பர்ஃபெக்ஷனல் ஸ்டேஜ் ஆஃப் லைஃப், அதாவது ஒரு வாழ்நிலையில வந்து ஒரு பக்குவ நிலையை அடையக்கூடிய தன்மைக்கு அந்த உயிர்வாழி செல்கின்றான் என்று அழகாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கிறது. எஸ் பத்மா மாதாஜி, நெக்ஸ்ட் நீங்க வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அதே போன்று அதே 7ஆம் காண்டம் 8ஆம் அத்தியாயம் 42வது ஸ்லோகத்தில் பகவான் நரசிம்ம தேவரை தேவர்கள் பிரார்த்திக்கும் பொழுது தேவேந்திரன் கூறுகிறான், வேள்வி சடங்குகள் செய்வதில் எங்களது பங்கு பற்றி இவ்வசுரர்கள் பேசுகின்றனர். ஆனால் நரசிம்ம தேவராக நீர் தோன்றியதன் மூலம் பயங்கரமான அச்சங்களிலிருந்து எம்மை காத்துள்ளீர். உண்மையில் வேள்விகள் செய்வதில் எங்களது பங்கு உமக்குரியனவேயாகும். ஏனென்றால் நீரே எல்லா வேள்விகளின் பரம அனுபவிப்பாளர் ஆவீர். நீரே ஒவ்வொரு ஆத்மாவின் பரமாத்மாவாகவும் இருப்பதால் நீரே எல்லாவற்றின் உரிமையாளரும் ஆவீர். நீண்ட நெடுங்காலமாக இவ்வசுரன் இரண்யகசுபுவின் மீதான அச்சத்தினால் எங்கள் இதயங்கள் நிரப்பப்பட்டிருந்தன. ஆனால் நீர் எங்கள் மீது பேரன்புடையவர் ஆதலினால் இவனை கொன்றதன் மூலம் நீர் எமது இதயங்களுள்ள அச்சத்தை நீக்கினீர் மற்றும் உம்மை எமது உள்ளங்களில் மீண்டும் இடம்பெறம் செய்யும் வாய்ப்பினையும் எங்களுக்கு நீர் அளித்துள்ளீர். பகவானான உமது அன்பு தொண்டில் ஈடுபட்டுள்ள எங்களுக்கு அசுரர்களால் எங்களிடமிருந்து அபகரித்து செல்லப்பட்ட அனைத்து செல்வங்களும் ஒன்றுமில்லாதவையாகும். பக்தர்கள் முக்தியை பற்றியே கவலைப்படாதவர்கள் என்றால் பிறகு இப்பௌதிக வளங்களை பற்றி என்ன சொல்ல இருக்கிறது? உண்மையில் நாங்கள் வேள்விகளின் பயன்களை அனுபவிப்பவர்கள் அல்லர். எங்களின் ஒரே கடமை எப்போதும் உமது தொண்டில் ஈடுபடுவதே ஆகும். ஏனென்றால் நீரே எல்லாவற்றையும் அனுபவிப்பவர் ஆவர். தேவேந்திரன் இக்கூற்றின் விளக்கம் உயர்ந்த பிரம்ம தேவனிலிருந்து தாழ்ந்த எறும்பு வரை எந்த ஒரு உயிர்வாழியும் பௌதீக வளங்களை அனுபவிப்பதற்கு உரியவை அல்ல என்பதாகும். அவர்கள் எல்லாவற்றையும் பரம எஜமானரான முழுமுதற் கடவுளுக்கு அர்ப்பணிப்பதற்கு உரியவர்கள் ஆவர். இவ்வாறு செய்வதன் மூலம் அவர்கள் தாமாகவே அப்பலன்களை அனுபவிக்கின்றனர். இதற்கு உதாரணமாக உடலின் எல்லா பாகங்களும் உணவுப் பொருட்களை சேகரித்து சமைக்கின்றன. அப்போதுதான் சமைக்கப்பட்ட உணவினை வயிற்றுக்கு அளிக்க முடியும். வயிற்றினுள் உணவு சென்றவுடன் உடலின் அனைத்து பாகங்களும் அதன் பயனை சரிசமமாக அனுபவிக்கின்றன. அதே போன்று பரமபுருஷ பகவானை திருப்திப்படுத்துவதே ஒவ்வொருவரின் கடமையாகும். பின்னர் அனைவரும் தாமாகவே திருப்தி அடைவர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அது முடிச்சிட்டீங்களா அந்த பேராகிராஃப்? அது முடிச்சிட்டேன். இன்னும் ஒரு பேரா இருக்கும். அதோட இல்ல நீங்க 3 பேராகிராஃப் பண்ணீங்களா? இப்போ 2 படிச்சுக்கணும். ஐ திங்க் இங்க ஏதோ மிஸ் மாதிரி இருக்கு. நீங்க 7th canto பிரகலாத் மகாராஜ் படிச்சீங்க இல்லீங்களா? மை டியர் ஃப்ரெண்ட்ஸ் born into the 7ஆம் காண்டம் 8ஆம் அத்தியாயம் 40 அதுல இருந்து படிச்சோம். ஓ, அதுக்கு முன்னாடி ஒரு பேராகிராஃப் விட்டுட்டீங்க நீங்க. ஓகே, சரி இருங்க, நான் அந்த விளக்க வரை முடிச்சிட்டு அப்புறம் வேணா நான் மறுபடியும் உங்களுக்கு சொல்றேன். வெயிட் பண்ணுங்க. சோ 7வது காண்டம் பாகவதம்ல வந்து 7வது காண்டம் 6வது சாப்டர் அத்தியாயம், அதுக்கப்புறம் வந்து 25வது பதம் பிரகலாத் மகாராஜ் பின்வருமாறு விளக்குகின்றார். மை டியர் ஃப்ரெண்ட்ஸ், born into the atheistic families, அதாவது ஏத்திஸ்டிக்னா அதாவது நாத்திக தன்மை உடைய அவரெல்லாம், அவங்க பிரகலாதனே வந்து அசுர குலத்துல தான் பிறந்தவர் இல்லையா? So if you can please the supreme personality of Godhead, then there is nothing more rare in this world. அதாவது பகவானை திருப்திப்படக்கூடிய செயலில் தாங்கள் ஈடுபட்டால் அது ஒன்றே போதுமானது. அதை தவிர்த்து இந்த பிரபஞ்சத்தில் வேற எந்த வேலையும் இல்லை என்பதை வந்து பிரகலாத் மகாராஜ் எடுத்துரைக்கின்றார். In other words, if the Supreme Lord Krishna is pleased with you, then any desire you may have within the core of your heart can be fulfilled without any doubt. அதாவது நம்ம மனசுல என்ன கோரிக்கை இருந்தாலும் பகவான் அதை வந்து நிறைவேற்றுகின்றார். இது எப்படின்னா அந்த பௌதிகத்துல நீங்க பார்த்துட்டாலும்
நம்ம வந்து ரிலேஷன்ஷிப்ல இருக்கும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து நம்ம சகாயத்தை நம்ம செய்து கொள்கின்றோம் இல்லையா? ஒருத்தர் நம்ம வீட்லயே வந்து பாத்தீங்கன்னாக்கா அவரு சந்தோஷம் அடையக்கூடிய செயல் இன்னொருத்தர் செய்யும் பொழுது அவன் நமக்கு இவ்வளவு நன்மை செய்தானே அப்படின்னு நமக்கே உள்ள ஒரு மனநிறைவு ஏற்பொழுது அவனுக்கு நாம் ஏதாவது செய்யணும்ன்ற அந்த ஃபீலிங் வரதா இல்லையா? பௌதீகமான கண்ணோட்டத்திலே நமக்கு இந்த மாதிரி யோசனைகள் வரும் பொழுது பகவான் மேல நம்ம வச்சிருக்கக்கூடிய அந்த உன்னதமான பக்தி சேவையை நாம செலுத்தும் பொழுது அவர் ஆனந்தம் அடைகின்றார். அவர் ஆனந்தம் அடையும் பொழுது நமக்கும் நன்மைகள் என்பது அவரால் வழங்கப்படுகின்றது. ஆனா நம்ம அதை வேண்டலன்னாலும் நமக்கு எது நன்மையோ அதை வந்து பகவான் வந்து வழங்குகின்றார். As such, what is the use of elevating yourself by the result of fruitive activities? இல்லையா? சோ அதாவது இங்க மேலும் என்ன சொல்ல வேண்டிய நம்ம வந்து மேலும் இந்த பலநோக்கு செயல்களை நம்ம முன்னேற வேண்டிய அதை நினைச்சு நாம் எதுக்காக நம்முடைய செயல்பாடுகளை அமைக்கணும்? அதனால என்ன லாபம் இல்லைங்க? நம்ம வந்து ஃப்ரூட்டிவ் ஆக்ஷன்ஸ்க்கே நம்ம செய்ய அதனால நம்ம வந்து பந்தப்பட்டு கொண்டேதான் இருக்கின்றோம். சோ மீண்டும் மீண்டும் இந்த இடத்துல வந்து நாம வந்து பிறவி எடுக்க வேண்டியதாகி விடுகின்றது. அதனால அதையிலிருந்து நம்ம வந்து விடுதலை அடையணும்னா வெறுமனே கேவல பக்தியாக பகவானுக்கு நம்ம தொண்டு செய்யறது மட்டுமே நம்மளுடைய நிலைமையை நாம அப்படி எடுத்துட்டு போகும்பொழுது நம்முடைய ஒவ்வொரு செயல்பாட்டிலுமே நம்ம பகவானை மையமாக வைத்து, ஏன்னா பௌதீகத்தை நம்மளால வந்து துறக்க முடியாது. படைக்கப்பட்ட பிறகு நாம இங்க வந்து வாழ்நிலையை நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டியது நம்மளுடைய கடமையும் கூட. அப்படி இருக்கும் பட்சத்துல அந்த செயலிலும் ஒவ்வொரு செயலிலுமே நாம பகவானை நாம வந்து மையமாக வைத்து நம்மளுடைய செயல்பாடுகளை நாம் எடுத்து சென்றோம் என்றால் அதுவே நமக்கு வந்து நல் மார்க்கம், ஸ்பிரிச்சுவல் எமான்சிபிகேஷன், எலிவேஷன் அது வந்து நமக்கு கிடைக்கின்றது. So, and what is the use of the spiritual emancipation or liberation from the material bondage? அதெல்லாம் கூட தேவையில்லை. அதை பத்தி எல்லாம் நம்ம நினைக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. If you are always engaged in chanting the glories of the Supreme Lord and always relishing, உணர்றது இல்லையா? ரெலிஷிங் அதாவது நமது ஆனந்தத்தை வந்து உணர்றது, நெக்டர் ஆஃப் த லோட்டஸ் ஃபீட் ஆஃப் த லார்ட், பகவானின் திரு பாதங்களில் செய்யக்கூடிய சேவையில ஏற்படக்கூடிய அந்த பேரானந்தத்தை நாம வந்து உணர்றது. அதற்கு மேற்பட்டு இந்த பிரபஞ்சத்துல வேற எதுவுமே கிடையாது. there is no necessity for any of this இல்லையா? மேல சொன்ன எதுவுமே நமக்கு தேவையில்லை. பலநோக்கு செயல்களால் வரக்கூடிய லாபமும் நமக்கு தேவையில்லை. அதே மாதிரி வந்து பௌதீக பந்தத்திலிருந்து விடுதலை அடைய வேண்டிய அப்படிப்பட்ட நோக்கத்தோட நம்ம பக்தி செய்ய வேண்டிய அவசியமும் கிடையாது. அதே மாதிரி ஸ்பிரிச்சுவல்ல நம்ம எலிவேட் ஆகணும்னு அப்படி நினைச்சிட்டு நம்ம செய்ய வேண்டியதும் கிடையாது. கேவல பக்தி, அவ்வளவுதான். நமக்கு தெரிஞ்சது பகவானே எனக்கு தெரிஞ்சு பக்தி மட்டும் நான் செய்யறேன், அவ்வளவுதான் எனக்கு தெரிஞ்சது, மீதெல்லாம் உன்னுடையது, எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு நம்ம அவருடைய பாதங்களை நாம் சரணாகதி அடையும் பொழுது அதனால் ஏற்படக்கூடிய அதாவது அதாவது நிறைவு என்பது நம்மளால வந்து எக்ஸ்பிரஸ் பண்ண முடியாது. தட் இஸ் மோர் தென் சஃபிஷியன்ட் இல்லையா? நமக்கு by the statement of Prahlad Maharaja, it is clearly understood that one who takes pleasure in chanting and hearing, அதாவது நாம ஜபங்களும் மற்றும் அவரை பற்றியான கேள்விகள், அதாவது அவரை பற்றி தெரிந்து கொள்வதற்கு நாம வந்து அதாவது ஸ்ரவணம், கீர்த்தனம், அதுக்கப்புறம் வந்து ஸ்மரணம், இந்த மூன்றையும் யார் ஒருவர் வந்து தங்களை ஈடுபடுத்திக் கொள்கிறார்களோ as surpassed all kind of material benedictions, அதாவது அப்படிப்பட்டவர்கள் வந்து இந்த பௌதிகத்துல அவர்கள் என்ன வரங்கள் வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றார்களோ அதையும் அவர்கள் தாண்டி செல்கின்றார்கள். அப்படின்னா அந்த வரங்களை பற்றி அவர்களுக்கு எந்த நோக்கமும் இருக்காது, அது பெறணுன்ற ஆசையும் அவர்களுக்கு இருக்காது. இன்க்ளூடிங் த ரிசல்ட்ஸ் ஆஃப் பயஸ், தர்மமான காரியங்கள் செய்தாலும் அதன் பலன்களையும் கூட அவர்கள் வந்து எதிர்பார்க்க மாட்டார்கள். அதுக்கப்புறம் தியாகங்கள், அதாவது யஜ்ஞங்கள், ஈவன் லிபரேஷன் ஃப்ரம் த மெட்டீரியல் பாண்டேஜ், அதாவது பௌதீக பந்தத்திலிருந்து அவர்கள் விடுதலை அடையணும்னு நினைக்கக்கூடிய அந்த இது கூட அவங்களுக்கு எதிர்பார்ப்பு இருக்காது. அழகான உணர்தல் இல்லையா? இது ரொம்ப அற்புதமான விளக்கம் இந்த ஸ்லோகத்துல, அதாவது இந்த பேராகிராஃப்ல. சிமிலர்லி 7வது காண்டத்திலேயும் மீண்டும் வந்து எடுத்துரைக்கப்படுகிறது. என்னென்றால் demigods are offering a prayers to Lord நரசிம்மா, அதாவது தேவர்கள் எல்லாமே அதாவது பகவான் நரசிம்மருக்கு வந்து அவருடைய அதாவது பிரார்த்தனைகளை எல்லாம் வைக்கிறார். இந்திரா the king of heaven says, O supreme one, these demon talk of our share of participation in performance of ritualic sacrifices, but simply by your appearance as Lord Narasimha Deva, you have saved us from the terrible fears. இது இரண்யகசிப்புக்காக சொல்லப்படுவது இல்லையா? இரண்யகசிப்பு எல்லாருமே தன்னை வந்து கடவுளாக அதாவது வழிபடணும், அந்த நிலைக்கு தான் உயரணும்னு நினைச்சவன் தான். அதனால்தான் அவன் வரமெல்லாம் பெறும் பொழுது எனக்கு வந்து பகல்ல இரவுல அதுக்கப்புறம் வந்து மரணம் என்பது எப்பொழுதெல்லாம் வரக்கூடாது, டே நைட் இந்த மாதிரியான மனிதனால வரக்கூடாது, மிருகத்தால வரக்கூடாது, இப்படி எல்லா காலகட்ட
வானத்துல வரக்கூடாது, பூமியில வரக்கூடாது, இந்த மாதிரியான நிலைகள் எல்லாத்தையுமே அவன் வந்து சொல்ல ஆரம்பிச்சான் இல்லையா. ஆனா அவனுக்கு அதுக்கேற்ற மாதிரி சந்தியா காலம், அதுக்கப்புறம் வந்து ஆஃப் லயன் ஆஃப் ஹியூமன் அந்த ஃபார்ம்ல வந்து ஒரு தூண்ல இருந்துதான் வந்து பகவான் அவதரித்து அவரை வந்து வதம் செய்தார் என்பது நமக்கு தெரியும். அவன் கேட்ட பெனிடிக்ஷன்ஸ் பிரகாரம், ஏன்னா அவன் கேட்டதே பிரம்மதேவரை வந்து எனக்கு சாகாவரம் வேண்டும் என்றுதான் கேட்டார். சாகாவரம் எனக்கே கிடையாது, உனக்கு எப்படி வழங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மரும் எடுத்துரைக்கின்றார். ஏனென்றால் 100 ஆண்டுகள் கழித்த பிறகு பிரம்மரும் இந்த பிரபஞ்சத்தை விட்டு அவரும் அந்த மோட்சத்தை அடைந்து பகவானுடைய நாட்டிற்கு செல்ல வேண்டியதுதான். சோ அப்படி இருக்கும் பட்சத்துல வந்து எனக்கே இல்லாதப்ப நான் எப்படி உனக்கு, இந்த பிரபஞ்சத்தில் பிறந்த அனைவருமே ஒரு நாள் மரணிக்க வேண்டியதுதான் என்ற விளக்கம். அதனாலதான் யாரால வரக்கூடாது என்பதை எல்லாத்தையுமே அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் எல்லாமே வந்து கேட்கின்றான் இரண்யகசிபு. சோ அதை பற்றி தான் இப்போ வந்து இந்திரன் சொல்கின்றான். So these demons, அதாவது இந்த ராட்சசர்கள் டேக் ஷேர் ஆஃப் அவர், இவங்க வந்து யக்ஞத்துல வழங்கக்கூடிய அந்த அவிர்வாகத்தினுடைய அந்த ரிச்சுவலிஸ்டிக்ஸ் புண்ணியங்கள் வந்து அவன் வந்து ஒரு பார்ட் அவன் எடுத்துக்கிறான் இல்லையா. பட் சிம்பிளி பார்ட்டிசிபேஷன் 1 ஷேர் அவனுக்கு போகணும்னு அவனுடைய பேச்சுவார்த்தையில வரும்பொழுது, பட் பை சிம்பிளி பை யுவர் அப்பியரன்ஸ், அதாவது நரசிம்மராக நீங்க தோன்றி எங்களை எல்லாரையுமே ரட்சித்தீர்கள் ஃப்ரம் டெரிபிள் ஃபியர்ஸ். இப்ப கூட நம்ம வந்து ஒருத்தருக்கு ரொம்பவுமே உடம்பு முடியாத இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் பயப்படுறவங்க, இவங்க எல்லாருமே நரசிம்ம கவசத்தை வந்து வாசித்தார்கள் என்றால் அவர்களுக்கு தைரியம் என்பது தானாக வந்து சேரும் ஆக்சுவலி. சோ பயம் என்பது இருக்காது. ஸோ ஆக்சுவலி ஆல் ஈவில் திங்ஸ்ல இருந்து நம்ம வந்து வெளியில வரணும்னாக்கா நரசிம்ம கவசத்தை நம்ம வாசிக்கலாம். அவர் ஷேர்ஸ் இன் த சாக்ரிஃபிஷியல் பெர்ஃபார்மன்ஸ் ஆர் டியூ டு யூ ஒன்லி, அதாவது எல்லாமே, அதாவது இந்த தேவர்களுக்கு செல்லக்கூடிய அவிர்வாகங்கள் எல்லாமே அத்தகைய அவர்களுக்கு சேர வேண்டியது அனைத்துமே பகவானால் தான், உங்களால் தான் எங்களுக்கு கிடைக்கின்றது என்று இந்திரன் வந்து எடுத்துரைக்கின்றான். பிகாஸ் யூ ஆர் த சுப்ரீம் என்ஜாயர் ஆஃப் ஆல் த, யக்னேஸ்வரரே அவர் தான் இல்லையா. சோ அந்த யாகங்களுடைய பலன்கள் அனைத்துமே பகவான் நமக்கு வழங்குவது, அவருக்கு செய்யக்கூடிய இந்த யக்னத்தின எல்லாமே அவருக்கு தான் போய் சேர்கிறது. நாம் எதையுமே அந்த யக்னத்துல போடுறது அனைத்துமே அந்த யக்னேஸ்வரா இருக்கக்கூடிய அவருக்கு தான் சேருகின்றது. நீங்க கணேச ஹோமம் கூட பண்ணுங்க, எந்த ஹோமம் பண்ணாலுமே அதனுடைய பலன் முழுவதுமே, அதாவது நமக்கு அந்த பலன் வருகின்றது என்றால் அது பகவானிடத்திலிருந்து வருகின்றது. அதே மாதிரி நாம செய்யக்கூடிய பூஜைகள் அனைத்துமே அது அவருக்குத்தான் போய் சேருகின்றது. இதை நம்ம நன்னா புரிஞ்சுக்கணும். therefore you are the actual owner of everything. இந்திரனுடைய வார்த்தைகள் இது. சோ அனைத்திற்கு உரிமையாளர் யார்? அந்த பரம்பொருள் தான். லாங் எவர் அவர் ஹார்ட்ஸ், அதாவது always filled with fear of demon Hiranyakashipu, but you are so kind towards that by killing him, அவரை வந்து வதைத்தார். You have removed the fear within our hearts and given the chance to place your lordship within our hearts again. மீண்டும் ஹிருதயத்துல பகவானை வந்து நாம தங்க செய்யறதுக்கு, என்ன பயம் வருது அவனுடைய, அதாவது அசுர குணத்தால அங்க ஏற்பட்ட நிறைய பாதிப்புகள். எப்பவுமே அசுர குலம் வந்து மேலோங்கும் பொழுது தேவர்களுக்கு எல்லாமே பயம். இந்திர பதவிக்கு தான் ஃபர்ஸ்ட் பயமே வரும். இந்திரன் வந்து ஒருத்தர் யாராவது வந்து தவம் பண்றாங்களா, ஃபர்ஸ்ட் போய் டிஸ்ட்ராக்ஷன் பண்றது எதற்கென்றால் தனக்கு மேல அவர்கள் வந்து வரங்களை பெற்று தன்னுடைய பதவியே போயிடும் நினைப்பான். எப்பவுமே இந்திரன் டிஸ்டர்பன்ஸ் பண்றது அதுக்காக தான். சோ அது அசுரனாக இருக்கட்டும், ஒரு ரிஷி முனியா, விஸ்வாமித்திரருக்கு கூட அதே மாதிரியான வந்து டிஸ்டர்பன்ஸ் செய்ததும் வந்து இந்திரன் தான். சோ இந்திரன் வந்து அதாவது தன்னுடைய பதவி வந்து எப்பொழுதுமே தக்க வச்சுக்கணும். தேவர்கள் அந்த பதவியை வந்து அவர் எப்பவுமே தக்க வச்சுக்கிறதுக்கு தான் அவர் பார்ப்பார். சோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது அசுரர்களுடைய கை ஓங்குதல் வந்து அவங்களுக்கே வந்து அது பாதகத்தை வந்து விளைவித்து விடும். சோ அந்த பயத்தை வந்து நரசிம்மதேவர் வந்து நீக்கியதாக அவனுடைய புகழாரங்களில் வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கிறது. For persons who are engaged in the transcendental loving service of your lordship, all the opulences which were taken away from us by the demons are counted as nothing. இல்லையா? So the opulences நம்ம எங்கிட்ட இருந்து எல்லாம் எடுத்துட்டு போன அவங்களுடைய இதெல்லாமே வந்து இட் இஸ் கவுண்டட் as nothing ன்னு சொல்லிட்டோம். பகவான் முன்னாடி எல்லாமே எதுவுமே கிடையாது அப்படிங்கறது வந்து நாம இதுல இருந்து நன்னா புரிஞ்சுக்கிறோம். Devotees do not care even for liberation. மோட்சத்திற்கு பக்தர்கள் வந்து அதை பத்தியும் ஒரி பண்ணிக்க மாட்டாங்க. What to speak of this material opulences? இந்த பௌதீக உலகம் 14 லோகத்துல இருக்கிறது அனைத்துமே மெட்டீரியல் ஆப்புலன்ஸ் தான் இல்லையா. எல்லாமே பௌதீகத்துக்கு சம்பந்தப்பட்டது தான். அதை பத்தி பேசுறதுக்கு இங்க என்ன இருக்கு? ஈவன் தேவலோகம் கூட பௌதீகம் தான். ஆக்சுவலி we are not enjoyers of the fruits of sacrifices. அதாவது நாங்க யாருமே வந்து அதை வந்து சந்தோஷிப்பது கிடையாது. You are only, so our duty is only to always be engaged in your service, or for you are the enjoyer of everything.
இதை இந்திரனே உணர்ந்து அழகான வர்ணனை. சோ நாம கூட வந்து இந்த பிரைமரி என்ஜாயர் நம்ம ஹிருதயத்துல யார் என்றார் அந்த பரம்பொருள் தான். நாம ஒரு சுச்சுவேஷன்ல சந்தோஷமா இருக்கிறோம்னாக்கா முதல்ல பகவான் சந்தோஷிக்கின்றார், அதுக்கப்புறம் தான் நாம வந்து சந்தோஷப்படுகின்றோம் என்ற அர்த்தம், நிறைவு ஏற்படுகின்றது என்ற அர்த்தம். சோ அதனால இஸ் த சுப்ரீம் என்ஜாயர், அதுக்கப்புறம் தான் நாம செகண்டரி என்ஜாயரா இந்த உலகத்துல நாம இருக்கின்றோம். இந்த பர்பட். சோ இது படிச்சிட்டீங்களா மாதாஜி? I think இது படிச்சிட்டீங்க. The purport of the statement by Indra is that beginning from Brahma, பிரம்மரிலிருந்து ஒரு சிறு எறும்பு வரைக்குமே, no living entities are meant for enjoying the material opulences. இங்க பௌதீகத்தின ஏற்படக்கூடிய இந்த செல்வ செழிப்பு எல்லாமே நாம யாருமே என்ஜாய் பண்றது கிடையாது. முதன்மை என்ஜாய்மெண்ட் யாரு? அந்த பரம்பொருள். நாம எல்லாருமே செகண்டரி தான். They are simply meant for offering everything to the supreme proprietor. இல்லையா? சோ அனைத்துமே அவருக்கு தான் நாம வந்து சமர்ப்பிக்கின்றோம். So automatically they enjoy the benefit. அதனால வந்து நாம வந்து திருப்தி கொள்கின்றோம், சந்தோஷிக்கின்றோம். Example can be cited again. நம்ம உடல்ல அநேக பாகங்கள் இருக்கின்றது. அநேக பாகங்களுக்கு நாம வந்து தனித்தனியாக உணவு படைக்கின்றோமா? கிடையாது. ஒரே இடத்திற்கு தான் உணவு செல்கின்றது இல்லையா? அங்கிருந்து அந்த உணவு வந்து பாத்தீங்கன்னாக்கா எனர்ஜியா கன்வெர்ட் ஆகி எந்த விதத்துல அது வந்து மாற்றம் அடைந்து ஒவ்வொரு பாகத்திற்கு சென்றால் அது ஏற்றுக்கொள்ளுமோ அந்த மாதிரியான மாற்றம் இந்த வயிற்றுல வந்து ஏற்படுகின்றது. அதனால வரக்கூடிய அந்த எனர்ஜி குளுக்கோஸ், சுக்ரோஸ் எல்லாமே எனர்ஜியா மாறி எல்லா அவயங்களுக்குமே உள்ள இருக்கக்கூடிய இன்டர்னல் ஆர்கன்ஸ்க்கு எல்லாத்துக்குமே உணவு என்பது சப்ளை ஆகின்றது இல்லையா? நம்ம கொடுக்கறது ஒரே இடம் தான், ஆனா அது எல்லா இடத்துக்குமே பரவுகின்றது. அதே மாதிரிதான் நாம செய்யக்கூடிய எந்த ஒரு நற்காரியங்களும் சரி, தர்மமான காரியங்கள், அதனால விளையக்கூடிய பலன்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா செயல்கள் எல்லாம் பகவானுக்கு சமர்ப்பணம். உணவு எப்படி வயிற்றுக்கு போகின்றதோ அதே மாதிரிதான் நாம செய்யக்கூடிய நற்காரியங்கள் அனைத்தும் பகவானுக்கு சமர்ப்பணம். சோ பகவான் திருப்பி நமக்கு வழங்குறது தான் இந்த டிஸ்ட்ரிபியூஷன் இல்லையா? சோ ஒவ்வொரு பாகத்திற்கும் செல்வது போல ஒவ்வொரு உயிர் வாழிக்கும் வந்து செல்லக்கூடிய பலன்கள். சோ செகண்டரி என்ஜாய்மெண்ட் தான். இந்த கை வந்து ஒரு சந்தோஷமானதை உணர்கின்றது என்றால், சோ இந்த கைக்கு ஒரு நல்ல ஒரு 2 தங்க வளையல் போட்டா இந்த கையை நம்ம பார்க்கும் பொழுது ரொம்பவுமே ஹாப்பியா ஃபீல் பண்றோம் இல்லையா? கை எதுவும் சந்தோஷிக்கிறது இல்ல, நாம தான் இதை பார்த்து சந்தோஷிக்கிறோம். நாம இந்த பார்வை பார்க்கின்றோம் என்றால் நாம பார்த்துட்டு இருக்கோமா? கிடையவே கிடையாது. அவருடைய கருணையால் தான் இந்த கண் வந்து பார்க்கும் சக்தியை பெறுகின்றது. இந்த பிரபஞ்சத்துல அவருடைய பவர் இல்லாம எதுவுமே இயங்கிறது கிடையாது. நம்மளால எதையுமே ஒரே ஒரு இலைய கூட நம்மளால ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு நகர்த்த முடியாது. வித்தவுட் இஸ் பவர் எல்லாம் அந்த இறைவன், எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு அருள் இருக்கக்கூடிய அந்த சக்தியாலதான் நாம வந்து இங்கே செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். அவரின்றி இந்த உலகத்துல ஒரு அணு கூட அசையாது அப்படிங்கறத வந்து நாம நன்னா புரிஞ்சுக்கணும். ஆல் த பார்ட்ஸ் ஆஃப் த பாடி ஈக்குவலி என்ஜாய் இல்லையா? சோ அதனால நமக்கு சக்தி, எனர்ஜி வருது. அதனால நம்ம எழுந்து செயல்பட ஆரம்பிக்கின்றோம். உணவு இல்லைன்னா நமக்கு எனர்ஜி லெவல்ஸும் போயிடுறது. இப்போ கூட காலையில இந்த சுகர் பேஷண்ட் பாத்தீங்கன்னா 8 மணிக்கெல்லாம் அவங்களுக்கு டிஃபன் இருக்கணும். இல்லைன்னா அவங்களுக்கு இந்த சுகர் லெவல், கை கால் நடுக்கம், சில சமயம் ஃபெயிண்ட் கூட ஆயிடுவாங்க. அவங்க வந்து மயக்கம் அடைந்த நிலைக்கு செல்வார்கள். சோ அது மாதிரி உணவு வயிற்றுக்கு போனால் எல்லா ஆர்கன்ஸுமே வேலை செய்ய ஆரம்பிக்கின்றது. அது போலதான் வந்து நாம செய்யக்கூடிய பக்தியினுடைய அனைத்து சமர்ப்பணம் ஒரே இடத்துக்கு நம்ம சமர்ப்பிக்கின்றோம். அங்கிருந்து நமக்கு பலன்கள் வந்து எல்லா ரூபத்திலையும் நமக்கு கிடைக்க பெறுகின்றோம் இல்லையா? எல்லாருமே ஆட்டோமேட்டிக்கலி எவ்ரிஒன் வில் பிகம் சாட்டிஸ்ஃபைட். அதே மாதிரிதான். எஸ், நெக்ஸ்ட் வர்ஸ் வாசிங்க மாதாஜி, பத்மா மாதாஜி. இதே போன்றது ஒரு ஸ்லோகம் ஸ்ரீமத் பாகவதம் 8ஆம் காண்டம் 3ஆம் அத்தியாயம் 20வது ஸ்லோகத்தில் காணப்படுகிறது. அதில் கஜேந்திரன் கூறுகிறான், போற்றுதற்குரிய பகவானே, உமது பக்தி தொண்டில் உண்டாகும் உன்னத இன்பத்தை நான் இதுவரை அனுபவித்ததில்லை. ஆகையால் தூய பக்தர்களாகிய மகாத்மாக்களின் தாமரை திருவடிகளுக்கு சேவை செய்வதன் மூலம் எல்லா விதமான பௌதீக இச்சைகளிலிருந்தும் விடுபட்டவர்கள் உன்னத ஆனந்த கடலில் மூழ்கி இருக்கின்றனர் என்பதையும், அவர்கள் எப்போதும் உமது மங்களகரமான குணநலங்களை போற்றி புகழ்வதன் மூலம் திருப்தி அடைகின்றன என்பதையும் நான் அறிவேன். அவர்கள் விரும்புவதற்கோ அல்லது வேண்டுவதற்கோ எதுவும் இல்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ 8th கேண்டோல நான் இது வரைக்கும் இன்னைக்கு முடிக்கிறேன் நானு. சோ 8th கேண்டோ பாகவதத்துல வந்து கஜேந்திரன், அதாவது அவனும் வந்து ஒரு அரசன், முந்தைய இதுல சாபத்தினாலதான் வந்து இப்ப யானையா இருக்காரு இல்லையா? சோ கஜேந்திர மோக்ஷம் பத்தி நம்ம படிச்சிருப்போம் இல்லையா? அதுதான் இது. மை டியர் லார்ட், பகவானை பார்த்து, ஐ ஹாவ் நோ எக்ஸ்பீரியன்ஸ் ஆஃப் த transcendental bliss derived from your devotional service. So therefore I have asked
ஃப்ரம் யூ சம் ஃபேவர். அதனால நான் வந்து எனக்கு அந்த ஆழ்நிலையை உணரக்கூடிய தன்மை, எனக்கு அந்த அனுபவம் எனக்கு பெறப்படவில்லை. அதனால உங்ககிட்ட நான் ஒரு, அதாவது அவர்கிட்ட ஒரு ஃபேவர் கேட்கிறார், அதாவது அவர்கிட்ட ஒரு சகாயத்தை கேட்கின்றார். பட் நவ் but I know that persons who are pure devotees and have, by serving the lotus feet of great souls, become freed from all material desires, are always merged in the ocean of transcendental bliss. As such, are always satisfied, simplify, glorifying your auspicious characteristics. For them, there is nothing else to aspire or pray for. அதாவது எதையும் வந்து வேண்டி பெற வேண்டிய அவசியமும் கிடையாது, அதை அடையணும்னு நினைக்குது. ஆஸ்பயர் மீன்ஸ் அடையிறது இல்லையா? சோ அடையணும்ன்றது எதுவுமே அவர்களுக்கு இல்லை. அப்படின்னா இவர் வந்து என்னன்னா தன்னுடைய உணர்தலை சொல்கின்றார். எனக்கு வந்து அந்த தூய பக்தியினுடைய அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஏற்படவில்லை. அந்த பேரானந்தத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு பக்தி சேவையில வரக்கூடிய அந்த பேரானந்தத்தை அனுபவிக்கக்கூடிய பாக்கியம் நான் பெறவில்லை. அதனால உங்ககிட்ட நான் வந்து ஒரு ஃபேவர், அதாவது எனக்கு ஒரு வரத்தை வழங்குங்க அப்படின்றதான் கேட்கின்றார். ஆனா எனக்கு தெரியும், அதாவது யாரெல்லாம் வந்து உன்னதமான பக்தர், தூய பக்தர்களாக இருக்கின்றார்களோ அவர்கள் தங்களுடைய பாதங்களுக்கு சேவை செய்தவர்கள், அப்படிப்பட்டவர்கள் பெரு மகாத்மாக்கள், கிரேட் சோல்ஸ். அப்படிப்பட்டவர்கள் ஃப்ரீ ஃப்ரம் ஆல் மெட்டீரியல் டிசைர்ஸ், அவர்கள் எல்லாமே இந்த பௌதீகத்தினுடைய ஆசைகளிலிருந்து அவர்கள் விடுபட்டவர்கள். அப்படி ஆல்வேஸ் மர்ஜ்ட் இன் தி ஓஷன் ஆஃப் டிரான்சென்டென்டல் பீஸ், அந்த எப்பொழுதுமே அவர்கள் வந்து அந்த பக்தி தொண்டில் இருக்கக்கூடிய பேரானந்தத்தில் திளைத்திருக்கிறார்கள். மர்ஜ்ட் வித் தட் ஆக்சுவலி. as such are always satisfied. அவ்வாறு அந்த பேரானந்தத்தில் திளைத்திருப்பவர்கள் எப்பொழுதுமே திருப்தி உற்ற நிலையில் இருக்கின்றார்கள். அந்த திருப்தி உறக்கூடிய எண்ணம் எப்பொழுது வருகின்றது, அந்த உணரக்கூடிய தன்மை எப்பொழுது வரும் என்றால் பகவானுடைய மங்களங்களை பற்றி, அவருடைய மங்களகரமான செயல்களை பற்றி புகழாரங்கள் செய்யும் பொழுது கிடைக்க பெறுகிறார்கள். சோ ஃபார் தேம், அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த பிரபஞ்சத்துல எதையாவது அடையப்பட வேண்டியதோ, அவர்கள் வந்து கேட்டு பெற வேண்டியதோ எதுவுமே இல்லை என்பதை வந்து உணர்ந்திருக்கின்றார். எவ்வளவு அழகான ரியலைசேஷன் இல்லையா இந்த கஜேந்திரனுடையது. சோ அழகான ரியலைசேஷன். நான் இன்னைக்கு இதோட